ப்ளீஸ் மெயின்டைன் சைலன்ஸ் டியூரிங் திஸ் வீடியோ. தொகுப்பு முடியும் வரை அமைதி காக்கும். தெய்வ திரு ஆனந்தம் செட்டியார், தெய்வ திரு வெங்கடேசன் செட்டியார், பிரசன்னலதா அவர்களின் நல்லாசியுடன், திருமதி விஜயலட்சுமி அவர்களின் வாழ்த்துக்களுடன். எங்களை ஈன்றெடுத்த பாசமிகு எங்கள் அம்மாவின் 50வது பிறந்த நாளுக்கு இந்த சிறிய தொகுப்பினை பரிசாக அளிக்கிறோம். ஜெகன்மோகன், தீபக். ఇప్పుడు 50వ బర్త్డే అందరూ బాగా కొండాడతారు, నాకు చాలా సంతోషం.
அதுமா இப்போ இந்த ஸ்பெஷல் டேல மீ லைஃப் 50 இயர்ஸ் நுஞ்சு கொஞ்சம் ஒரு சின்ன ஃபிளாஷ் பேக் மாதிரி இன்ட்ரெஸ்டிங் மொமெண்ட்ஸ் இந்த கொஞ்சம் சூஸ்தா சரி சூஸ்தா அதுமா இந்த போட்டோ நுஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க மா அம்மா நாயனக்கு முகுரு கொடுங்கல தா தரவாத நே போட்டாங்க தானல்ல மா அம்மா நாயனக்கு இந்த சந்தோஷம் இந்த போட்டோ வச்சு மா மாமா ஏத்தினாரு சிங்காரப்பட்டி வந்தாரு வந்து வால எத்தனை குருத்துகா ஏத்தினாரு வால ஞாபகத்தங்க இச்சேசி போனாரு இதுல எவரோ இருந்த मुगर अन्ना वाले किंदे फोटो गुरी पिनी दी नमगार उमारी फोटो कुदर नि कष्ट दाने वाले फोटो ने पिनी दी भद्र पेक विशेष चूसा मुगर महालक्ष्मी गोल्डन जुबली आरंभ होता चला सतोष नि कष्ट ग्राम चेन्नई नि असरी अंदर अव दादा अटगार मामगार अम्मा नाइन वाले तल वाले असरी पाई मामवा तल अम वाले तल श्रद्धा उपड़े पिगाई कापड़ी एंत उठ बतोष का उड़ेवला ने रेप दी पैदा नी मन मनमरा रेड़े अंत वाक मंच विधा चेसी सतोष का उम्मा ना नी हेल्प वाल कलवर लेकिन वाले तलचुकने वाल इधी नी पैन दाले आड़बिड ईद पिगाई तक आड़बिड का पुड़ती वाल चाल सतोष पाप वाल अभविचानी लेकिन पोचे अंत मारे अम्मा मारे ने आशीर्वाद पदार पेवा अंत अनुग्रह नींदम ना चाल सतोष का उड़ा इंको पिगा पड़ी कवर पड़ा वाड़ी सतोष का वाले वाले पड़ा एंत कड़ता अंत मैं एदो इंतवर आ ग्राम ऊरी वी इंतगा अन्नी श्रद्धे चाल सतोष का उूर देवीकापुर ने पुटे तिरुवण्णामल देवीकापुर पंगुन ने बच्चेव जो अच्छी पन्न दिन उत्सव जो मल कच्ची अम्मवर मन पे కొండ పైన వచ్చి కనకదేశ ఈశ్వరుడి పేరు బాగా మంచి విశేషమైన గుడి అన్ని బాగుంటది తిరువురు అంతా బాగా జరుగుతుంది ఈ స్కూల్లో మళ్ళీ చదివింది 10th వరకు చదివినాను అప్పుడు 9th చదివేటప్పుడు తమ్ముడు వాళ్ళు పుట్టినారు వినోదయ్యే ఇదిదా మా ఇల్లు ఇది మేము పుట్టి పెరిగిన ఇల్లు దీంట్లో వచ్చి అందరూ జాయింట్ ఫ్యామిలీగా ఉన్నాము మా చిన్నాయన ఫ్యామిలీ మా ఫ్యామిలీ అందరూ కలిసి ఉన్నాము बाग अंदर गलगल आंटे चिंल अंदर आड़कूं दाटे मैं फंशन अंत स्टार्ट गटी अभी आइंट जी अम्म अंत मैं अल्कि अंदर चति मुद्दे वैस अदारी नाइना को अंदर वी लीवल को बाग आड़क फ्री लक्ष्मी तं मन तेज चये अकन वो मूण प्रसव मूण वो आणे पे रोम मन वर्त अलग कंसीव आना कंसीव आगे मामा पैन के तायमा पैन के कल्याण अदक वीटल यार ना मामा पोन
போயிட்டு திருப்பி வரும்போது வரைக்கும் அதான் நிறமாலைகள் பெருமையாக இருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க டெலிவரி ஆச்சு. அங்கே ஊரில் கல்யாணத்துக்கு போயிருக்கும்போது அங்கே மாமாவும் நானும் பறக்கும்பாவும் இந்த சினிமாவுக்கு போனோம். அப்போ தான் ரிலீஸ் ஆச்சு அந்த படம். நாங்கள் வந்தது அந்த குழந்தை பிறந்தது. இன்றைக்கு வரைக்கும் நான் அது லக்ஷ்மி வந்து பறக்கும்பாவே தான் நினைக்கிறேன். லட்சுமிக்கு என் இனிய 50வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஜோதி லட்சுமிக்கு ஆஃபியான புட்டின் ரோஜு சுபகாங்கலு. நான் பிள்ளை 40 ஏళ్ళ అవుతుంది. அவட்ட சின்னப்பு நுஞ்சி லட்சுமி ஜோதி லட்சுமிని బాగా తెలుసును. ఆయ మన బిడ్డ మదర్ నేను అనుకొని నేను నాకు తోడుకోడలుగా వచ్చి మా మధ్యకి మా ఆడబిడ్డ కూతుర్ని తీసుకున్నాము. అంతా అంత శుభంగా బాగా ఉన్నారు. ఇంద్రు 50వ పిరణాల్ కాను ஜோதி லட்சுமிக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்த ஜோதிலட்சுமி யார் என்றால் என்னுடைய அன்பு சகோதரர் முரளியனுடைய மனைவியும் எனது மூத்த சகோதரி பிரசன்னலதாவுடைய குமார்த்தி தான். நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை. இந்த பிள்ளைக்கு இன்று 50வது ஆண்டுவிழா என்றால் எனது மனதுக்கு பூரிப்பாக இருக்கிறது. இது மென்மேலும் வளர்ந்து இது 75வது ஆண்டு வைர விழாவாக இருக்க என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஜோதிலட்சுமி నా పెళ్ళైన తర్వాత పెళ్ళైనది ఆడబిడ్డ కూతురు. నాకు ఇద్దరం అక్క తంగచ్చిగా చాలా రోజులు సంతోషంగా ఉన్నాము. ఇప్పుడు మాకు కొంచెం దూరం అయిన వల్ల మాకు కొంచెం ఇదిగా ఉన్నది. మా ఇద్దరం కలిసి సంతోషంగా ఎక్కడికి పోయినా అక్క చెల్లెలని అడుగుతుంది. మాకు సంతోషంగా పోతూ ఉంటు. ఇప్పుడు 50 ఏళ్ళు అయ్యి బర్త్డే చేసుకుని సంతోషంగా ఉండవలేను అని నా ఆశీర్వాదం. అట్లా మీ చిన్నప్పుడు ఫోటో ఏదైనా స్పెషల్గా జరిగినప్పుడు ఏదైనా స్పెషల్ మూమెంట్స్ జరిగినప్పుడు ఏదైనా ఫోటోస్ ఉందని మేము కలెక్ట్ చేసి పెట్టాను. ఆ ఫోటో గురించి మరి చెప్తాను. ఇది సమస్య అయినప్పుడు ఎత్తింది ఫోటోస్. మా ఇంట్లోనే మొట్టమాడిలో ఎత్తింది. ఇది వచ్చి కింద ఫంక్షన్ అయింది. ఇంట్లోనే చేశాను మా నాయన. ఇది మా అమ్మ నాయన. ఇది మొట్టమాడిలో ఎత్తింది. ఇది వచ్చి మా ఊరు స్టూడియోలో ఎత్తింది. మా ఊరికే ఒకే స్టూడియో అప్పుడు ఉండింది. ఇప్పుడు ఎంతగా డెవలప్ అయిపోయింది. ఈ డ్రెస్ ఎవరు చేస్తారు? ఇది మా సింగారపేట మా మేనత్తో ఉండాలి వాళ్ళ. ఇదెంత మా పెద్ద తోడి వాళ్ళు పెద్దత్వం ఉండాలి వాళ్ళ చీర. ఇది ఎంత వాళ్ళ అన్ని కొంచెం చేసినారు. ఈ ఫంక్షన్ అయిన మస్త రోజే సంజయ్ గారి చచ్చిపోయినాడు. బస్సులు అంతా పోలేదని మా ఇంట్లో అందరూ ఉన్నారు. అవతలదా బయలుదేరుతా. ఇప్పుడు ఒక చిన్న విషయం చూస్తాం. ఏం తంగచ్చికి 50 వయసు పూర్తి గోల్డెన్ జూబ్లీ కొండారుతే నాంగా మనసార వాళ్తాం. అదికప్పురం எங்க அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரி நாங்கள் அதுக்கு வாழ்க்கை அமைது அதே மாதிரி சீரும் சிறப்பமாக இருக்க நாங்களும் மனசார சகல ஐஸ்வர்யம் கொடுக்க நாங்கள் மாற்றோம். மோதினியாருக்கு 50 ஏళ్ళு பூர்த்தி அயிந்தி 50 ஓட்டி பெட்ட போதி நிண்டா சந்தோஷங்க உந்தி மாக்கு வாழ் நெட்டி குண்டே சந்தோஷம் தொட்டி எப்படி ஃபேமிலி தோட்டி சகல ஐஸ்வர்யங்க உண்டாவே அதுதான் மா ஆசை. எப்படி அந்தத்தோட்டியும் உத்தமாக சந்தோஷங்க உண்டாவே அதே மா ஆசை. మా ఇంటి ఆడబిడ్డకు 50 ముగించి 50 పెట్టి ఆరంభం అవుతాయి. ఇప్పుడు ఉండే మరి ఎప్పుడు సంతోషంగా ఇదిగా ఉండవాలని ఆశ. ఇనియ పిరణాల్ వాళ్ళకి పెద్ద అసలు అది చెల్లియాను. 50 వర్షంది రొమ్మ సాధారణమైన విషయమే ఇల్ల. ఇత్తనాళ్ళ నరయ సంతోషమైన నిగచ్చుకలు నరయ నడందిరుకు. అదిల మరక ముడియాద విషయం ఒక 50వ పిరణాళ్ంది. ఫస్ట్ విష్ చెల్లిరా இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தான். ரெண்டாவது எப்போவுமே பாவா மாமா பிரதிகா செல்லாரோடையும் நீங்கள் நல்லா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாமிக்கிட்ட. அத்த உங்களை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஆள். நீங்கள் நிறைய செஞ்சு தருவீங்க, நிறைய சொல்லியிருக்கீங்க, நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கேன். அத்தை நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரி எப்போவுமே சந்தோஷமாக கடைசி வரைக்கும் எங்கள் கூட எங்கள் எல்லாருக்கூடையும் இருக்கணும்னு நான் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன். ஹாப்பி பர்த்டே அத்தை. மீ லைஃப்ல நெக்ஸ்ட் டர்னிங் பாயிண்ட் வச்சு அந்தருக்குமே மேரேஜ் எடுத்தா. மீ லைஃப்லோ மீ மேரேஜ் லைஃப் எட்ல வந்து மீக்கு எப்படி என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு, மீ மேரேஜ் எப்படி, தான் குறிச்சு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுங்கள். இது கெட்டு எப்படி எடுத்துங்க ஃபோட்டோ?
85 திடீர்னு அனுக்குவாக்கண்ட மா மேடம் அம்மனே பெல்லி చేసుకున్నాங்க దాని వచ్చి మా అమ్మ నాయన ఉంటారు ఆ పక్క ఈ పక్క అవతాత మధ్యలో నేను అత్మ ఇది మీ పెళ్లి ఫోటో ఎప్పుడు జరిగింది ఎక్కడ జరిగింది అప్పుడేదో పెద్ద ఇన్సిడెంట్ అంతా అయిందంటే మామగారు చెప్తా దాని గురించి కొంచెం చెప్పండి నంబర్ 85 అయింది ఇక్కడ ప్యారిస్లో నారాయణమూర్తి స్ట్రీట్ ఉంది అక్కడ వచ్చి కలీలు సత్రం వాటింది అక్కడ అయింది ముందుగా ఒక నెల ముందుగానే మంచి పోయలే మంచి వాన అక్కడి నుంచి అక్కడ దేవగాపల్ల వసతి లేని చెన్నైలో చేసినారు మా నాయన దానివల్ల అక్కడి నుంచి రానే వల్ల కాదు ఎట్లా అవుతుందో ఎట్లా బస్సు వస్తుందో తెలియ మాకు భయంగానే ఉండింది మళ్ళీ ఒక 4-5 రోజుల ముందు వానంతా నిలిచిపోయింది పెళ్ళి అంతా బాగా అయింది అందరు బాగా వచ్చినారు జనాలంతా అన్నీ బాగా అయింది మస రోజు 18 నాకు బర్త్డే వచ్చింది మామగారు వచ్చి నాకు గిఫ్ట్ అంతా తీసిచ్చినారు వాచ్ గిఫ్ట్ ఇచ్చారు ఇంకా పెట్టుకోండి వాచ్ అన్ని జ్ఞాపకం అన్నీ పెట్టుకోండి అసలు ఇది నిశీబంద ఫోటో అంటున్నాను ఎప్పుడు వేసినారు ఎక్కడ వేసినారు ఇది ఫస్ట్ మేము ఉన్న ఇల్లు పెళ్ళి అయి వచ్చినా మీ ఇంట్లోదా మూడు నెలలు అయితే కన్సీవ్ అయిపోయింది అప్పుడు అక్కడ మా ఇంట్లోనే సీమంత చేసినాము సమంత మంత్ చేసినాము సింపుల్ కదా చేసినాము అప్పుడంతా ఇంత గ్రాండ్ అంతా చేసే అలవాటు లేదు అప్పుడు మా అమ్మ వాళ్ళు వచ్చినారు అన్నల తమ్ముళ్ళు మా చిన్నాయన వాళ్ళు అందరుదా వచ్చినారు ఇక్కడ ఉండేవాళ్ళు అప్పుడు మసాలా చేయడానికి తమలు బాగా చేయాలి అమ్మాయి వేసినారు మా రిలేషన్ వాళ్ళు ఉండాలి వాళ్ళదే వేసినారు ఇప్పుడు ఒక చిన్న విషస్ చూస్తాం ஞாபகம் வந்தாவே எங்கள் தாத்தா பாட்டி வீட்டு தான் எனக்கு ஞாபகம் வரும் நம்ம கார்த்திகை மாதம்னு சொன்னாவே எனக்கு அந்த தீபம் தான் திருவண்ணாமலை தீபம் அந்த இதுதான் பர்டிகுலராக ஞாபகம் வரும் ஆனால் இந்த ரெண்டுமே எனக்கு ஞாபகம் வருதுன்னா என் தங்கச்சி லக்ஷ்மி மூலமாக தான் ஞாபகம் வரும் அது எப்படின்னா அவர் திருவண்ணாமலை பிறந்த கார்த்திகை மாதம் பிறந்த கூடுதலாக அவர் பேர் ஜோதி லக்ஷ்மி அந்த பேர்லேயே இருக்கு அவருடைய பிறந்த விளக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என் வாழ்க்கையில் இது பண்ண முக்கியமான கடந்து வந்த பெண்களில் அவளும் ஒருத்தி எங்கள் அம்மா கடத்த ஸ்தானத்தில் அவங்க இருக்காங்க வேறு என்ன சின்ன வயசில் நானும் அவளும் ஸ்கூல் போகும்போது கூட அவங்க எல்லாம் மற்றவங்களாம் என்னை பார்த்து கேலி தான் பண்ணுவாங்க இது பொதுவாக கேட்பாங்க என்பா தம்பி இது நீ தம்பியா இல்லை அவ தங்கையா அப்படின்னு கேட்பாங்க ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே எனக்கு அவளுக்கு என்ன வித்தியாசம் வயசு ஜஸ்ட்டு ஒரு வயசு 2 மாதம் அவ்வளோதான் அவ்வளோதான் நினைக்கிறேன் அப்போது வந்து எதாவது அவளை வந்து அக்கா அக்கான்னு சொல்லும்போது எனக்கே ஒரு ஷையாக இருக்கும் சே நீ என் கூட வரவே வராது நீ போ ஆனால் அவளை பார்த்து ஒரு இதுவாக சொல்லுவேன் நான் சின்ன சின்ன சேட்டைகள்லாம் அப்போ நிறைய நடந்திருக்கான் அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகிடுச்சு அவ்வளோ என்ன வாட படம்னு சொல்லியிருப்பான் ஆனால் மேரேஜ் ஆனையிலேருந்து ஆன பிறகு என்னை வந்து உடனே அவ மாற்றினான் அண்ணா அப்படின்னு விட்டான் யார் சூப்பராக போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் என்ன தான் சொன்னான் எனக்கே ஒரு மாதிரி ஆகிடுச்சு என்னடா இது அண்ணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓ அப்போ தான் எனக்கு அந்த தங்கச்சியோட இது பாசம் ஒரு அண்ணன்னா என்ன எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது எனக்கு அப்போ தான் எனக்கு ரொம்ப தெரிய ஆரம்பிச்சது அதுக்கு அதுலேருந்தே அவள் கரெக்டாக தான் நடந்துக்கிறாள் எனக்கு ஒரு தங்கச்சியாக தான் நடந்துக்கிறான் நான் தான் அவளுக்கு எதுவும் அதிகமாக செஞ்ச மாதிரி தெரியல வேறு பெருசாக என்ன சொல்கிறது சிறப்பான குணம் என்னன்னு சொல்லுவதுன்னா அவகிட்ட ஒரு இருக்குது என்ன சொல்கிறதுன்னா அவளை வந்து எல்லா விதமும் நான் பார்த்துட்டேன் ஒரே விதமாக நான் பார்த்ததே இல்லை எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் அது மற்றவங்களுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் எப்படி நடந்துக்கிறா அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் வந்து சிறப்பு என்னென்னா கோபப்பட்டு நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை அதுதான் என்னுடைய இது லக்ஷ்மி கிட்ட இன்றைக்கும் பார்த்து வேந்து போகிற குணம் அது எப்படி வந்து இருக்குன்னு எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருந்தது அந்த குணம் அதே குணம் அந்த லக்ஷ்மி கிட்ட அப்படியே ஃபாலோ ஆகுது அதுதான் இன்னும் அது ஸ்பெஷலிட்டியாக நான் பார்க்குறேன் வேறு எதுவும் ஸ்பெஷலாக சொல்ல தெரியல அதுக்கு மேலே சொல்ல தெரியல இன்னும் அவள் தங்கச்சிக்கு மேலே எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் அவ்வளோதான் நம்ம வேறு என்ன சொல்கிறது அதுக்கும் மேலேனா தங்கச்சிக்கு மேலேனா என்ன சொல்கிறது அவள் இன்னொரு அம்மான்னு சொல்லலாம் அவ்வளோதான் அதுக்குள்ளே 50 வயது வந்துச்சுங்கும்போது எனக்கும் வயசாகிடுச்சு இல்லை அவளுக்கு தான் 50 ஆகிட்டுருக்கோம்
அவன் மேலும் மேலும் வாழணும், மேலும் பல்லாண்டு வாழணும், 100 வருஷத்துக்கும் வாழணும். ஹாப்பி பர்த்டே பின்னி, விஷிங் யூ எ வெரி ஹாப்பி பர்த்டே. பின்னின்னு சொல்கிறத விட எனக்கு வந்து அவங்க ஒரு சிஸ்டர்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து சிஸ்டர்ஸ் யாரும் கிடையாது, நான் என்னோடய பிரதர் மட்டும்தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் அவங்க கூட தான் இருக்கேன். நிறைய வருஷம் அவங்க கூட இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட என்னோடய ஏஜ் எவ்வளவோ அவ்வளோ ஏஜும் நான் அவங்க கூட பழகியிருக்கேன்னு தான் நான் சொல்ல முடியும். 40 இயர்ஸ் நான் அவங்க கூட பழகியிருக்கேன். மோர் தென் அ சிஸ்டர் அப்படி தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து அவங்க அத்தை பொண்ணு, அந்த ஒரு ரிலேட்டிவ் மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா சித்தப்பாவை கல்யாணம் பண்ணிட்ட பிறகு சித்தி ஆகிட்டாங்க. அதுலேருந்து அப்போதான் எனக்கும் ஒரு மெச்சூரிட்டின்றது, ஒரு 10 இயர்ஸ் ஆகிட்ட பிறகு தான் அவங்களுக்கும் ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கும் ஒரு மெச்சூரிட்டின்றது அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. நானும் அவங்களும் வந்து ஒரு சிஸ்டர் மாதிரி தான் பழகுவோம். அவங்களும் என்கிட்ட வந்து நிறைய பர்சனலான விஷயத்த ஷேர் பண்ணுவாங்க, நானும் அவங்க கிட்ட அதே மாதிரி தான் நிறைய பர்சனல் விஷயத்த அவங்க கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். மற்றபடி ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப இன்டிமேட் ஃப்ரெண்டு தான் அவங்க எனக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, 50 இயர்ஸ் ஆகுது எங்கள் வீட்டில், அவங்க எங்கள் வீட்டு மகாலட்சுமின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு அடுத்து அவங்கள பிரேக் பண்ற மாதிரி வேற எந்த பொன் குழந்தையும் எங்க வீட்டில் இல்லை. அந்த ரெக்கார்டு யார் பிரேக் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியல. இது வரைக்கும் அவங்க தான் எங்க வீட்டோட மகாலட்சுமி. ஸ்டில் ஷி இஸ் த மகாலட்சுமி. அவங்க தான் என்னைக்குமே எங்க வீட்டுக்கு பிறந்த பொண்ணு. இது வரைக்கும் அப்படிதான், 50 இயர்ஸா அப்படிதான் இருக்காங்க. இனியும் அவங்க தான் இருப்பாங்கன்னு நினைப்பேன். ஜெகன் இது பெத்த கொடுங்க. இது வச்சு December 5, 1986 புட்டினாரு ஜெகன். 9th month ஏற்றிந்து மா ஊர் ஸ்டுடியோவில் ஏற்றிந்து. எனக்கு மொட்டைக்கொட்டை விவசாயம். அவன் இது மாமியார் சிங்கப்பூர் போயினார். அப்புறம் இ ட்ரெஸ்ஸு ஷூ அண்ணி ஜெகனுக்கு தைச்சினார். அப்புறம் அது வேசேசி அங்கே ஸ்டுடியோவில் ஏற்றினான். தேகம் ஸ்டுடியோவில் ஏற்றினார். அதுமா இது நாமக்கரண ஃபோட்டோ அனுப்பிட்டாங்க. எக்கட எத்தினாரு அன்னைக்கு என்ன நல்லா இருந்து நாமகரணம் பேசினாரு? இது மா மா இன்ட்ல தேவகாபுரில் ஜெருகிந்தி நாமகரணம் வச்சு 5வது நாள் சேசினாரு. இது மா முக்கிய அண்ணா வளர்ந்தாரு வெடகால. கிந்த மா அம்மா நாயன மேம் இதில் உண்டாமோ ஜெகன் உண்டாரு. இதுல எவரு ஆயன பேர் சூஸ் சேசினாரு? மாங்கதர் சூஸ் சேசினாரு. அதுமா ஆயன சின்னப்படு கொஞ்சம் கொஞ்சம் செப்பண்டி மா ஏமேம் சேசரு எக்கட செரிந்தாரு? சின்னப்பண்டி எக்குதா கலாட்டா சேஸ்தான் அந்த అలా అప్పుడు అంతా జాయింట్ ఫ్యామిలీగా ఉంటుమే. అప్పుడు ఏం అంత కష్టం తెలియదు. అందరూ ఒక పని చేసుకుమో అందరి పిల్లకాయలు చూసుకుంటాం. అవతల వచ్చి ఇండు సీనియర్ స్కూల్ ఉంది బిగ్ స్ట్రీట్లో. ఆ స్కూల్లో తా చదివినాడు. 10th వరకు అక్కడ చదివినాడు. మళ్ళీ +1, +2 వచ్చి వేరే స్కూల్లో చదివినాడు. ఆయన ఎట్లా చదువు? యావరేజ్గా చదువుతుంది, బాగా చదువుతుంది. ఆయన కాలేజ్ గురించి చెప్పండి. బీ ఫార్మసీ వచ్చి ఎస్ఆర్ఎం కాలేజీలో చదివినాడు. అక్కడ ఎస్ఆర్ఎం చదివినప్పుడు కూడా అంత ఫ్రెండ్స్ తోటి జాలీగా ఉంటారు. ఇంటికి కూడా పిలిచిన వస్తుంది అందరు బాగా. నాతోటి కూడా బాగా కలిసి ఉంటారు. వాళ్ళ ఫ్రెండ్స్ అంటారు బాగా జాలీగా ఉంటారు. ఇది ఎప్పుడు హ్యాపీ బర్త్డే? ఇది 25 ఇయర్స్ సిల్వర్ జూబ్లీకి ఎత్తింది. ఇంట్లోనే చేసినాము. అది అప్పుడుదా పని ఇంత జాయిన్ చేసినాడు. సిప్లాలో నెస్లేలో జాయిన్ చేసినాడు పని. అది అయినాక కొంచెం రోజులు తాళి ఎంబీఏ చదివినాడు. ఎంబీఏ చదివేసి పోర్ట్స్ ఇండియా లిమిటెడ్లో చేరినాడు. తర్వాత పెళ్ళి అయింది. దాని తర్వాత ఇది మీ ఇద్దరికి గట్టి అయింది ఫోటోస్. ఇది మీ గట్టికి బీజేపీ సంతోషం కూడా వచ్చినారే. ఫస్ట్ నుంచి వచ్చి లాస్ట్ వరలో ఉండి ఆశీర్వాదం చేసి పోయినారు. ఇది జగన్ పెళ్లి ఫోటో. ఇది సంగల్పట్ల అయింది. పెళ్ళికి వచ్చి ఎస్ఏ చంద్రశేఖర్, జీకే అందరూ వచ్చి ఉన్నారు. ముందు దినం మోడీ మీటింగ్ ఎంత అయింది. మేము భయపడతా ఉంటే మేము బస్సు ఎట్లా పోతుందో ఏమో, గలాట అవుతుందో ఏమో అనుకున్నాము. ఏం కావాలి, బస్సులో పోగానే అందరు జాలీగా డ్యాన్స్ పాట అంతా ఆడినారు. అక్కడ రిసెప్షన్లోనే అందరూ డ్యాన్స్ ఆడినారు. అంతా బాగా అయింది, జాలీగా ఉండింది. ఫస్ట్ పెళ్ళి ఇది మా ఇంట్లో. అన్నీ బాగా అయింది, సంతోషంగా ఉండింది. ఇప్పుడు ఒక చిన్న విషయం చూస్తాము. அகவை 50 அடியெடுத்து வைக்கும் எங்கள் அன்பு சகோதரிக்கு தெல்லாவுட வம்சத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஒண்ணுல இது நார்மலா அக்கான்னு சொன்னாலும் பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு அடுத்த ஸ்தானம் வந்து ஒரு குடும்பத்துல உள்ள சின்ன தம்பிகளா இருந்தாலும் சரி அதுக்கப்புறம் யாரு நமக்கு பின்னாடி பிறந்திருக்காங்களேன்ற அந்த இதெல்லாம் பார்க்காம அம்மா கிட்ட இருந்து அவங்க கத்துக்கிட்டது நம்ம கத்துக் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அக்காவை நான் பார்த்ததுல இருந்து பொறுமை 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 எங்க அம்மாவுக்கு அப்புறம் எங்க அக்கா கிட்ட கூட கோபம் ஜாஸ்தி தான். ஆனா எங்க அக்கா எங்க அம்மா எங்க பெரியம்மா அப்படியே வந்து அந்த ஜெராக்ஸ் ஆப்பி மாதிரி எங்க அக்கா அவங்க எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவங்க முகம் சுழிச்சது சரியாது நான் பார்த்தது கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன் இது அது மாதிரி நான் அவங்க எப்பயுமே நான் பார்த்ததில்லை. எந்த ஒரு ஏதாவது யாராவது ஹர்ட்டிங் பண்ணால் கூட அப்படியே சிரிச்சுட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்ககிட்ட வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவங்க இன்றைக்கும் இதே மாதிரி சந்தோஷமாக பொறுமையாக அவங்கக்கிட்ட இருந்து நிறைய நாங்கள் கற்றுக்கிட்ருக்கோம். இன்னமும் எல்லோரும் கற்றுக்கணும், அடுத்த தலைமுறையும் கற்றுக்கணுன்றது தான் எனக்கு. அக்காவுக்கு வந்து நான் சின்னவன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஹலோ பின்னி, நேனு சின்ன நாட்டில் உண்டி நே மிம்மல் சூசானு என்றும் பதினாறுண்டா அது நீங்க தான் பின்னி கரெக்டாக உண்டேன். நீ எப்படி சூசுனா அப்படி சூசுனான்றோட இப்படி உள்ள அதே மாதிரி உண்டாரு. 50வது வயசு பிறந்தநாள் கொண்டாட போயிருந்து சொன்னாரு. நின்று நின்ற சந்தோஷம் என்றும் பதினாறுண்டா இங்கோ 100 வருஷம் உண்டாவா நே வாழ்த்தது அணுகி 4 வயசு லேது அது நினச்சி நே பிரே சூசுண்டானு மீரும் மகன்தான் ஆசீர்வாதம் சேசி சந்தோஷமா உண்டாவா. விஷ் யூ வெரி ஹாப்பி பர்த்டேவா. ஹாப்பி பர்த்டே. ఇది మీ మధ్య దీపక్ ఫోటో ఇది చిన్నప్పుడు ఊర్లో ఎత్తింది ఇది 24/89 మే నెల ఇది ఎన్నో నెల ఎత్తింది ఫోటో ఇది 9th month ఎత్తింది ఊర్లో ఎత్తింది మధ్య చిన్నప్పుడు చెప్పండి ఆయన ఎక్కడ చదివినారు ఆయన ఎట్లంతా అమ్మకం చేస్తారు అందరూ చెప్పండి. మధ్య వచ్చి ఇండియా హై స్కూల్లో చదివినాడు ప్లస్ 2 వరకు అక్కడ చదివినాడు మళ్ళీ అది అయినాక న్యూ కాలేజీలో విష్కామ్ చదివినాడు. అంగడి పోయినా బయట పోయినా కార్ తీసి సెదో వసూరు లేదంటే రానే రాడు బయటనే రాడు. ఇది ఎప్పుడు ఎత్తిన ఫోటో? ఇది మధ్యకి సిల్వర్ జూబ్లీ అండి 24 ఇయర్స్. అప్పుడు కేక్ కట్ చేసినాము. అప్పుడు నల్లతమ్మి స్టేట్లో ఉన్నాము, ఆ ఇంట్లో ఎత్తింది ఫోటో. వాడు విష్కామ్ చదివిన వల్ల అన్ని ఫోటోస్ అంతా బాగా ఎత్తుతుంది. అన్ని ఫంక్షన్కి మన ఇంట్లో అంతా వాడిదే ఎత్తుంది. డిజైన్స్ అంతా బాగా చేస్తారు. ఇప్పుడు మట్టికి పని కోసం చూసా ఉన్నాము. మంచి పని దొరకడం మేము ఆశీర్వాదం చేస్తాం. పని మంచి పని దొరికిందంటే పెళ్ళి కూడా చేసేస్తాం. అదిదాం మా కడమ. అదన్నీ మాకు దేవుడు అనుగ్రహంగా ఇచ్చినంటే మాకు సంతోషం. இன்னைக்கு எங்கள் சித்திக்கு வந்து 50th birthday. நான் எங்கள் சார்பாக எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நான் விஷஸ் சொல்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு ஒன்றே ஒன்று தோன்றதா, பாரதி ராஜா முதல் முதல்ல ராதிகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாரோ அந்த மாதிரி எங்கள் சித்தி வந்து ஃபஸ்ட்டு அந்த கிராமத்துலேருந்து இங்கே சென்னை சித்திக்கு வந்தாங்க. இப்போ சித்தி எவ்வளோ ஃபேமஸாக இருக்கோ இந்த டைரக்ஷன் பண்ணி எடுக்கிறாங்க ராதிகா மேடம் இருக்காங்க இல்லையா, அந்த சித்தி எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி இப்போ ஃபுல் ஃப்ளெச்சு இந்த அளவுக்கு அவங்க மோல்ட் ஆகி இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் எங்கள் சித்தப்பா தான். ஒன்ஸ் அகைன் எங்கள் சித்திக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். அத்தமக்கு 50வது பர்த்டே வசந்தே. தானிவல்ல வாழ பாகா உண்டாவல, இங்கே 100 ஏண்டு பெய்க பாகா உண்டாவல. அங்கவல்ல தேவனே மேம் பிரார்த்திஸ்தாங்க. மா அத்தகார் வச்சு கிட்டி பார்ட்டி அது மாதிரி பார்ட்டிசிபேட் சேர்ந்ததுல அண்ணில பாகா சேசார். அந்தக்கு பெட்டி உண்டு அது மாதிரி உண்டேது. మా పిన్నమ్మ ఫస్ట్ 50th birthday విషెస్ చేస్తున్నాను. హ్యాపీ బర్త్డే పిన్నమ్మ. మా పిన్నమ్మ మా బాబు వచ్చి నా లైఫ్ లో రోల్ మోడల్ మరి నా పక్కన అంతా ఉన్నారు. ఇంకా నెక్స్ట్ 50 ఇయర్స్ నా పక్కన ఇంకా ఉండి దగ్గరనే ఉండి అన్ని నా లైఫ్ ఇంకా అన్ని దగ్గరనే ఉండి అన్ని చూసుకోవాలి. థ్యాంక్ యూ మేడం. మా చిన్నతమ్మకి 50 ఏళ్ళు పుట్టినరోజు జన్మశుభాకాంక్షలు చెప్పుకుంటున్నాను. వాళ్ళు 50 ఏళ్ళు ఎలా కలిసిమెలిసి ఉన్నారో ఇప్పుడు వచ్చిన మేము జనరేషన్లో కూడా మేము అలాగే కలిసిమెలిసి ఉండాలి అనుకుంటున్నాము. వాళ్ళ ఆశ్రమంతా మేము ఎప్పుడు ఒకటిగానే ఉండాలి, అందరూ కలిసిమెలిసి ఉండాలి అట్లా అనేసి. మా చిన్నమ్మకి 50 ఏళ్ళది బర్త్డే వచ్చేది. మాకు నిండా సంతోషంగా ఉంది. వాళ్ళే నిండా మంచి వాళ్ళు,
వాళ్ళకు మగ పిల్లకలు ఇద్దరు ఉండరు. నన్ని ఆడపిల్లగా చూసుకొని నాకు అన్నీ బాగా చేస్తారు. చిన్నప్పటి నుంచి మేము జాయింట్ ఫ్యామిలీగా ఉండి బాగా పెరిగి వాళ్ళతోటే ఉంటే మీ మమ్మల్ని బాగా చూసుకుంటారు. మా అమ్మ నాయన మరి కానీ మమ్మల్ని బాగా చూసుకుంటారు. ఏ దానికి ఎనికి మేము మా గిరి చేసేలేదు. 75 డైమండ్ జూబ్లీ కొండేదానికి మేము వాళ్తుతాము. எங்கள் சின்னத்தம்மாவுக்கு 50வது பிறந்தநாள் வருது. அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அவங்கள பற்றி சொல்லணும்னா அவங்க கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அடி வாங்கினதெல்லாம் வேணால் தீபு ஜெயங்கிட்ட கேட்கலாம், அவங்களுக்கு தான் தெரியும். இல்லாட்டி எங்கள் பூட்டி மாமாக்கிட்டே கேட்டாலும் தெரியும். நான் பார்த்தது கிடையாது. ரொம்ப நல்ல கேரக்டர். என்னையும் ஒரு பருமனாக தான் நினச்சி இது வரையும் வந்து ட்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து 75வது பர்த்டே கொண்டாடணுன்றது என்னோடய வாழ்த்துக்கள். 50th happy birthday amma. 50th happy birthday amma. ఇది ఎప్పుడైతే నా ఫోటో అంటమా? ఇది మా అవ్వ తాతకి 80 పెళ్లి అయ్యింది. అది ఇంట్లోనే సింపుల్ గా చేసినారు. మా అవ్వ తాత కూడా మనమరాల్సి బాగా ఫ్రీగా మాట్లాడతారు. బాగా పెట్టుకుంటారు. అత్తగారు మామగారు మరి తల్లిరు అవ్వ తాత మరిదే బాగా చూసుకున్నారు. మా తాతనే బాగా బాసనా ఉన్నారు. ఇప్పుడు ఒక చిన్న విషయం చూస్తామా? அம்மா எங்களை 10 மாதம் மடியில் சுமந்தாங்க. அப்பா எங்களை ஆயுசு முழுசும் மனசில் சுமந்தார். எங்கள் அக்கா எங்களை உள்ளத்தில் சுமந்து, மாமா அண்ட் அக்கா எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து நல்ல இளறத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட எங்கள் இனிய அக்காவுக்கு பொன் விழாக்கான நாங்கள் கொடுத்து வைத்திருக்கிறோம். அக்கா அன்பு நிலை பெற, ஆசை நிறைவேற, இன்பம் நிலைத்திட, ஈடில்லா இந்நாளில் உள்ளத்தில் குழந்தையாய், ஊக்கத்தில் குமரியாய், எண்ணத்தில் இனிமையாய், ஏற்றத்தில் இளமையாய், ஐயம் நீங்கி ஒற்றுமை காத்து ஒரு நூற்றாண்டு வாழ்க வாழ்த்துகிறேன். வாழ்த்து வயதில்லை, ஆனால் வணங்குகிறேன். இது எங்க இருந்தாரு? இது கூட குத்துல இருந்தாங்க, இயர் குத்துல இருந்து
இது ஸ்ரீலங்கா போயிருந்தேன் ஃபஸ்ட்டு. ஸ்ரீலங்காவில் எலிஃபெண்ட் ஆர்ஃபன் ஒரு இருந்து அங்கே ஃபுல்லாக எலிஃபெண்ட்ஸ் தான் அங்கே மெயின் வேர்ல்டில் நம்பர் டூ இது எலிஃபெண்ட் ஆர்ஃபன் எக்கட இருக்குது. சாலை கொண்டு திக்கில் தான் உண்டாது வேர்ல்டு. ஆமாம் திக்கில் போய் எலிஃபெண்ட் அட்லே லைன்காக போதாமனு போய் நிலைமா நிலைமான்ட்டு பயப்படுத்தாமல் வணக்கம். எங்க அக்காவுக்கு 50வது பிறந்த நாள். அதனால நான் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு அவங்க ஒரு அக்கா கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது கடவுளோட மிகப்பெரிய பரிசாக நினைக்கிறேன் நான். அது இல்லாமல் நான் ரொம்ப லக்கி நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு அக்காவாக கிடைச்சது. இந்த 50வது பிறந்தநாள் அவங்க வாழ்த்து எனக்கு வயது இல்லை. அதனால் வந்து அவங்க இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட கேட்குறேன். ஒத்தனைக்காருக்கு 50th பர்த்டே. அதனால அவங்கள பற்றி பேச வந்திருக்கோம். அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டு எனக்கு. அவங்கள மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும். நல்ல ஹெல்பிங் மைண்ட், எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க இன்னைக்கு போல் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும். விஷ் யூ ஹாப்பி 50th பர்த்டே உதயன்கர். இ ஃபோட்டோஸ் வந்து எக்கட எடுத்துனேன். இது தான் மேம் மலேசியா சிங்கப்பூர் அது மாதிரி தான் போயினோம். அப்படி எத்தனை ஃபோட்டோஸ் இது மலேசியா ட்வின் டவர் போயினோம். இது ட்வின் டவர் வேறு எடுத்துருந்து விண்டவர் போகலன்ட்டு பையனை எவருமே அலோவ் செய்யலை. இந்த ஸ்ட்ரிக்ட்டுக்காக வந்தேன். பயிட் நினச்சி ஃபோட்டோஸ் மட்டும்தான் தீசுக்கணும். எவருமே அலோவ் செய்யலை. மறுபடியும் சிங்கப்பூர் போயினோம். மலேசியாலேருந்து சிங்கப்பூருக்கு மேம் பஸ்ஸில் தான் போயிடணும். பஸ்ஸில் ஃபுல் நைட்டு ஹோல் நைட்டு பஸ்லேனே பஸ்ஸில் வச்சு ஃப்ளைட்டில் உண்டே மாதிரிக்கானே அன்னி சீட்ஸ் அந்தா பாகுண்டாது. முந்திரா மலை சீட் முந்தைய டிவி மாதிரி கேட்டால் சார் மணி ஏழு சேனல் அலுவல் வச்சுக்கி ஹெட்ஃபோன் வச்சுக்கி வளர்ந்து ஒவ்வொரு சீட்டுக்கு ஒவ்வொரு டிவி ஹெட்ஃபோன் வச்சேன். போயிட்டு அப்படியே போட்டு தலாத்த ஏர்லி மார்னிங் சிங்கப்பூர் போய் சேர்க்கேன். சிங்கப்பூரில் மா ரிலேஷன்ஸ் அந்தா வந்தேன். அக்கட வாழ் இன்ட்லோ ஒரு 3 days அக்கட ஸ்பெண்ட் செய்து வாழ அன்னி சுட்டு சூப்பிச்சு. அதை இது வச்சு பாம்பு பையனை அரசுனே லங்காவில் லங்காவில் எத்தினி அண்டர் வாட்டர் வேர்ல்டுன்னு சொல்லி டி லங்காவில் அது ஒரு பெத்த ஸ்டாச்சு தான் கிந்த எத்தினாங்க. லங்காவில்னு பாகுடிந்து மக்காவும் அன்னி போயினாங்க. அக்கட ஒன்று வந்தால் சீர கட்டணும் ஃபோட்டோ எடுத்துக்கோன்னு சொல்லி அதை போய் அந்த அக்கட வச்சே வளர்ந்தால் அது சே அக்கட சரவண பவனிது சரவண பவன் போய் அந்த டிஃபன் தான் அக்கட தான் சேர்த்து. இது சிங்கப்பூர் போயிடுறதுக்கு பஸ் அது ஆ பஸ்ஸுக்காக தான் இது எடுத்துருந்தது. இது நைட் சஃபாரி. நைட் சஃபாரி இக்கட உண்டே வண்டல் ஜூ மாதிரி நைட் சஃபாரி நைட் சஃபாரி அதே மாதிரி ரிலேஷனு வாழ் டாக்டர் அது உடனே வச்சு வாழ் அன்னி சூப்பிச்சினாரு. மலை இது சிங்கப்பூரில் உடைய லைன் இது அதே மாதிரி மலேசியாலேருந்து லங்காவை போயிருந்து வச்சு ஒரு கொண்ட பையனை அது தானிக்கு ரோப் கார் உண்டு. தாண்டில் 4 மணி அது வந்த கொஞ்சம் கார் அட்லேயே ரோப்பில் ஹைட்டில் போகணும். தகு தகுந்த 1000 feet பையன ஹைட்டில் போய் அக்கடக்கட 500 feet ஒத்துரி 1000 feet ஒத்துரி அந்த மாதிரி ஃபோட்டோஸ் அந்தா எடுத்தீங்க. அது தான் நின்ற என்ஜாய்மெண்ட்டு சின்ன விஷஸ் சூஸ்தான். அந்தரிக்கும் நமஸ்காரம். மா செல்லலுக்கு 50th பர்த்டே వస్తున్నాయి. నాకు కూడ పుట్టిన వాళ్ళు ఎవరు లేదు. మా చెల్లెలుగా భావిస్తున్నాము. అందరూ దేవుడు వాళ్ళని ఆశీర్వదించి బాగా పెట్టుకోవాలి. నమస్కారం. మా వదిన గారికి 50వ పుట్టినదినం వస్తున్నది. మాకు కూడ పుట్టిన వాళ్ళుగా కలిసి వదిన గారుగా లేకుండా మేము బాగా ఫ్రెండ్స్గా ఉన్నాము. వాళ్ళు సకల సంపదని ఇచ్చి దేవుడు చాలా కాలం సుమంగళిగా ఉండాలని ప్రార్థిస్తాం. హ్యాపీ బర్త్డే పిన్ని. ஆல் தி பெஸ்ட். 50வது செலிப்ரேஷன் பண்ணுறீங்க. மேலும் மேலும் செலிப்ரேஷன் பண்ணணும். 100 வருஷம் 100வது ஆனிவர்சரியும் கொண்டாடணும். 100வது பர்த்டேவும் கொண்டாடணும். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். சித்தப்பாவையும் பசங்களையும் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரித்திகாவையும் பார்த்துக்கோங்க. தேங்க்யூ. அந்தருக்கு நமஸ்காரம். ஹாப்பி பர்த்டே ஆத்மா. మీరు మాకు ఒక ఇంకొక అమ్మ మాదిరి మా చెల్లెని అంతా బాగా చూసుకుంటారు. అదే మరి మాకు సంతోషంగా మీ ఇంటికి వస్తే అన్నీ చేస్తే ఇదే మరి ఎప్పుడు సంతోషంగా అందరూ ఉండాలా. హ్యాపీ బర్త్డే నానమ్మ. ఈ ఫోటోస్ ఎక్కడ ఎత్తున్నారు?
ఇది వచ్చి హాంకాంగ్లో ఒక హోటల్ మాది. హోటల్ వచ్చి సీలింగ్ అది పైన ఉండేది సీలింగ్, అది మీకు స్కై మరి తెలుసు అది, అది యాక్చువల్గా స్కై కాదు అది, అది ఒక సీలింగ్ ఇప్పుడు మన ఇంట్లో సీలింగ్ అది మా సీలింగ్ దా. దాంట్లో ఒక్కొక్క టైం ఎట్లా ఉండను అప్పుడప్పుడు చేంజ్ అవుతా ఉన్నాను, చీకటిగా ఉండే ఎట్లా ఉండు నైట్లో, మళ్ళీ డేలో ఎట్లా ఉండు ఈవినింగ్ ఎట్లా ఉండను అది ఆటోమేటిక్గా అదిగానే చేంజ్ అవుతుంది. అది కొత్త మాదిరి హోటల్. మళ్ళీ ఇది వచ్చి మోడల్స్ ఈ వండర్ వరల్డ్ మోడల్స్ అంతా అక్కడ పెట్టి ఉన్నాడు, దాంట్లో మేము పోయి నుంచి అన్ని అది ఇంత ఫోటో ట్రైన్లో పోతా ఉంటాము అక్కడక్కడ నిలబెట్టి ఫోటో తీసుకుని మళ్ళీ ఆ ట్రైన్లో ఎక్కేవాళ్ళు. చిన్న చిన్న బొమ్మ ట్రైన్ మరి అది జూ అంతా ఉంది అది, అది మా ట్రైన్స్ అక్కడక్కడ పోయి నిలుపు. ఇది వచ్చి వ్యాక్స్ మిషన్ ఉంది అక్కడ, ఆ వ్యాక్స్ మిషన్లో పోయి అందరు వ్యాక్స్ మన ఇండియన్స్ ఫారినర్స్ అందరు స్టాచ్యూని వ్యాక్స్లో చేసినాం. ఇది చూసి ఉంటే ఆయన మరి ఎలిజబెత్ టైలర్ అందరితో మేము పిలిచి అక్కడ ఫొటోస్ తీసుకుని అది ఇంకా చూడవలసింది. మా వ్యాక్స్ మ్యూజియం ఇంకా చూడవలసింది ఎలిజబెత్ టైలర్ మనం నిజంగానే పోయి ఎలిజబెత్ టైలర్ చూసిండే అట్లీస్ట్ ఆ వ్యాక్స్ బొమ్మలలో చూసి వాళ్ళతో ఫొటోస్ ఉంటాయి. ఒబామా ఒబామా చేయకడ అది చూసిన తమాషా ఉంది, మేము చేయకడ నిలిచింది ఇంకా నిండా బాగుంది చూడవలసింది. సచిన్ టెండూల్కర్ అందరూ వచ్చింది దాంట్లో వ్యాక్స్ మ్యూజియం పెట్టి ఉంటారు. టెండూల్కర్ ఇది వచ్చి క్లింటన్ ఇది క్లింటన్ తోటి చేయి నేను చెన్నై చేయి అందరూ ఇంకా బాగుంది నిజంగా ఒరిజినల్గా ఎట్లా ఉంటారో అదే మరి. ఇది మహాత్మా గాంధీ మన ఊరు మనిషిని అక్కడ పెట్టి ఉండాలంటే నిండా ఇంపార్టెన్స్ ఇచ్చి ఉండాలి. హాంకాంగ్లో దండిగా ప్లేసెస్ చూసినారు, ముఖ్యమైన ప్లేస్ డిస్నీ వరల్డ్ కదా, దాని గురించి చెప్పండి. ఇది కూడా చాలా బాగుంది, ఇది చూసేదానికి చుట్టూ చూసానికి వన్ డే అయింది. మిక్కీ మౌస్ అన్ని ఒక్కొక్క స్టాల్ మారి పెట్టి ఉంటారు, ఒక్కొక్క స్టాల్ మరి ఒక్కొక్క క్యారెక్టర్ ఒక్కొక్క స్టాల్ మరి పెట్టి ఉంటారు. మళ్ళీ చిల్డ్రన్స్ గేమ్స్ అవతల చిన్న వాటర్ మారి పెట్టి ఉంటారు బోటు పోయే దానికోసం. ఆ వాటర్లో ఇది బోట్లో ఒక 10 మంది కూర్చోవచ్చు, కూర్చొని పోతా ఉంటే గోడల్లో ఫుల్గా డ్యాన్స్ అన్ని భయంకరమైన లైటింగ్ తోటి డ్యాన్స్. అది ఎట్లా అంటే డాల్ డాల్ షో అని చెప్పిపోయారు దానికి. ఆ డాల్ షో గురించి అట్లే పోతా ఉన్నది బాటికి పోతా ఉన్నది, స్లోగా పోను మెల్లిగా పోను బోట్ అదే ఒక్కొక్క సీన్గా చూసా పోవాలి. చూసేదానికే ఇంకా ఇంట్రెస్ట్గా ఉంది, చిన్నప్పుడు కలిగి నిండా ఇంట్రెస్ట్, మనకైనా చిన్నప్పుడు కలిగి నిండా ఇంట్రెస్ట్. దాని నుంచి బయటనే అది మరి షోస్ అది డాల్ షోస్ ఉంటాయి అది మరి. అదిలో క్యారెక్టర్స్ ఇంత చే ఒక అన్ని చుట్టూ చూసి లాస్ట్లో ఒక 5 గంటలకి క్యారెక్టర్స్ అన్ని క్యారెక్టర్స్ పరేడ్ మరి వస్తుంది అన్ని అదేదే మరి. ఇప్పుడు మిక్కీ మౌస్ అది మరి డోరా బుజ్జి అది ఇంత అన్ని క్యారెక్టర్స్ని ట్రాలీలో కూర్చోబెట్టి లైన్గా వచ్చాను. అది ఇంత అయినాక ఒక ఫైర్ హౌస్ జరిగింది 7 గంటలకు అక్కడ ఫైర్ హౌస్. ఆ ఫైర్ హౌస్ చూడాలంటే నిండా కష్టం, అది మరి నిండా బాగా చేస్తుంది. అది ఒక హాఫ్ అన్ అవర్ అదే అయింది క్లోజ్. జ్యోతి లక్ష్మి అవ్వ వந்து என்னோட மா ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் இல்லை எங்கள் பிரதர் சின்ன பிரதர் அவங்க ஒய்ஃப் தான் ஜோதி லட்சுமி. நான் ஒரு 30-40 வருஷமாக எங்களுக்கு பழக்கம். ஜோதி லட்சுமி எங்கள் அப்பா கூட ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கம். எங்கள் வீட்டில் எந்த காரியத்துக்கும் அவங்க இல்லாமல் இல்லை, எங்கள் வீட்டில் காரியத்துக்கும் அவங்க இல்லாமல் நல்லா இருக்காங்க. பல்லாண்டு வாழணும், பசங்க கூப்பிட்டு எல்லாம் நல்லா இருக்கணும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த 50வது பிறந்த நாளுக்கு ஆண்டவன் நல்ல இது ஆயுசரிய கொடுத்து ஆயுசை கொடுத்து நல்லா இருக்கணும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஜோதிலட்சுமியே 50வது பிறந்த நாள் உங்களுக்கு அருமையான திருநாள். அம்மை விதித்தே அருந்ததி பார்த்தே அருமையான தலைவரை தேர்ந்தெடுத்தே உங்கள் துணைவராக்கி கொண்ட அன்புமிக்க செல்வங்களை பெற்று தங்களது வருங்காலம் எதிர்காலம் இன்பமயமாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய இருவர் சார்பாகவும் வாழ்த்துகிறேன். லட்சுமி அவர்களுக்கும் முரளி சார் அவர்களுக்கும் எனக்கு ஆழ்ந்த வணக்கங்கள். அவங்களது ஜோதிலட்சுமியின் 50வது பிறந்தநாளை நினைத்து நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். அவங்க இன்றும் சேரும் சிறப்போடமாக இருந்து எல்லா சௌபாகியங்களையும் பெற்று வாழ்மை என்ன நிறைவே மனமாறு வேண்டுகிறேன். இது எக்கடமா இந்தக்கு முன்பு கேமல் ரைட் போயினார், இப்போ ஹார்ஸ் ரைடிங் போட்டாண்டது. இது மணிலா போயினாமோ அது சாலா பாகுனிது, அன்னி த்ரில்லிங்கா உனிது. అక్కడ ఒక ఎరిమలని ఒకటి ఉంది, అది చాలా దూరం, అదే వన్ డే అయింది. అది ఫస్ట్ బోటింగ్లో పోయేసి మళ్ళీ కొండ పైన ఎక్కేదానికి హార్స్ రైడింగ్లో పోయినాము. చాలా భయంగా ఉండింది,
ఇంకా కూడా కంట్రోల్ చేసుకుని పోయినాము పోవాలని ఒక ఆశ అన్నీ చూడాల దేనికి పోయినామనిసి అన్నీ ధైర్యంగా పోయినాము చాలా బాగుంది మళ్ళీ నాలుగు దినాల టూర్ ఇది ఒక రోజు అయింది మళ్ళీ ఇంకో రోజు వచ్చి బోటింగ్ పోయేసి మళ్ళీ అక్కడ ఒక ఫాల్స్ ఉండింది అది చాలా బాగుండింది బోట్లోనే వన్ అవర్ పోయినాము దాంట్లో బోట్లో వచ్చి ముగ్గురు మంది దా కూర్చొని మా వాళ్ళ రాళ్ళు అన్నీ ఉన్న మధ్యలో మధ్యలో రాళ్ళు ఉన్నాయి దాంట్లంతా ఈడ్చుకొని పోతుడు ఆ బోటింగ్ చేసేవాడు చాలా కష్టం అది ఉన్నా కూడా అన్ని ధైర్యంగా పోయినాము అక్కడ పోయినాం కదా బోటింగ్ పోయినా కదా ఫాల్స్ చూసి మళ్ళీ అదే మరి తిప్పి రావాలి అది వన్ డే అయింది అదే మంచి థ్రిల్లింగ్ అయిన బోటింగ్ ఫాల్స్ అది అన్నీ బాగుండింది చాలా ఎంజాయ్గా ఉంది మొదటి రోజు ఓషన్ పార్క్ పోయినాము అది బాగుండింది ఫుల్గా గ్లాస్ ఉంది దానిలో నీళ్ళు ఉన్నా గ్లాస్ లోపల మనం చూడాలి కింద పోతా ఉండాలి బాగా పెద్ద పెద్ద ఫిష్ అంతా ఉంది రకాలు రకాలుగా ఉంది అన్ని బాగుంది ఇప్పుడు ఒక చిన్న విషెస్ చూస్తాం మేము కిట్టి స్టార్ట్ చేసి 11 ఏళ్ళు అయింది 11 ఏళ్ళుగా మేమందరూ ఒట్టిగా ఉంటాము దాంట్లో జ్యోతి కూడా ఉంది జ్యోతి అసలు చాలా కామ్ టైప్ యాక్చువల్గా అది మాట్లాడేది ఇంకోటి కూడా విననే ఉండదు శాంతంగా మాట్లాడుతుంది వీడికి వచ్చినాకనే దాని కొడుకు పెళ్ళయ్యి మనవరాలు పుట్టి బాగా ఫంక్షన్లు చేసుకుంటా ఉంది అదేవిధంగా ఎప్పుడు బాగా పల్లాండు పల్లాండు పల్లాయిరత్తాండు పలకోడి నూరాండు వాళ్ళని చెప్పి దేవుణ్ణి వేడుకుంటున్నాను ఈ పార్టీలో 10 ఇయర్స్గా జ్యోతిని తెలుసున్నాం నాకైనా చిన్నగా ఉంటేనే కూడా నాకు వెంట కరెక్ట్గా మూవ్ చేస్తుంది బాగా అందరి వెంట ఎంజాయ్ చేస్తుంది హ్యాపీ బర్త్డే జ్యోతిని కొన్ని దినాలుగా తెలుసుకుని కొన్ని నెలలుగా ఉంటే కూడా బిడ్డ మంచి మూవింగ్ బాగుంది అధికంగా మాట్లాడదు నవ్వుతూ ఉంటుంది ఎప్పుడూనే కలకలను ఉండేదని మాకు అందరూ నిండా ఇష్టం హ్యాపీ బర్త్డే జ్యోతి జ్యోతి ఈజ్ ఎ గుడ్ ఫ్రెండ్ అందరితో చాలా స్మైలింగ్గా చాలా క్వైట్గా అయితే చాలా కొత్తగా ఏదైనా చేస్తూ ఉంటుంది ప్రతి కిట్టిలో అది చేసేది చాలా బాగుంటుంది మెనీ మోర్ హ్యాపీ బర్త్డే జ్యోతి విష్ యూ హ్యాపీ బర్త్డే జ్యోతి లక్ష్మి మేము వచ్చే ఫస్ట్ నుంచి ఒకే వీధిలో ఉండేవాళ్ళము ఇద్దరం అందరం కలిసి ఎక్కడికైనా వెళ్ళేదానికి అన్నిటికీ బాగా వెళ్ళేవాళ్ళము ఇప్పుడు మేమందరం కలిసి కిట్టిలో ఉన్నాము అందరం బాగా కలిసి ఎంజాయ్ చేస్తాం పార్టీని లక్ష్మి కూడా మాతో ఎక్కడికైనా రావడానికి కానీ వెళ్ళేదానికి మాతో ఎంజాయ్గా తిరుగుతూ ఉంటారు హ్యాపీ బర్త్డే జ్యోతి లక్ష్మి నేను ఇక్కడికి కొత్త మీ కిట్టీకే కొత్త నేను ఈ కిట్టీయే కాదు నాకు కిట్టీ అనుభవం లేదు అయితే జ్యోతి వచ్చి వచ్చినప్పటి నుంచి కొత్తగా అనిపించలేదు ఎప్పుడో చాలా ఏళ్ళుగా తెలిసిన ఫ్రెండ్ లాగా బాగా అందరితో సహజంగా ఉంటారు మాట్లాడతారు బాగుంటారు హ్యాపీ బర్త్డే జ్యోతి జ్యోతి వచ్చి నాకు అదే కిడ్డీ పార్టీ నుంచి బాగా తెలుసు చాలా ఫ్రెండ్గా ఉంటుంది అన్ని దానికి బాగా హెల్ప్ చేస్తుంది ఉంటుంది జ్యోతి వచ్చి చాలా కామ్ అందరితో బాగా ఫ్రెండ్లీగా ఉంది హ్యాపీ బర్త్డే జ్యోతి జ్యోతి అంటే చాలా ఇదిగా ఉంటుంది అందరికి వెళ్ళిన చమాదిరిగా అందరితోనూ సరదాగా హ్యాపీగా ఉంటుంది అందరితోనూ ఫ్రెండ్లీగా ఉంటుంది కిట్టి పట్టిన చాలా జోవియల్గా ఉంటుంది హ్యాపీ బర్త్డే జ్యోతి మా ఆయన వాళ్ళ ఆయన ఇద్దరు కిడ్డీ పార్టీకి ముందు నుంచే ఫ్రెండ్స్ వాళ్ళ అన్ని ఫంక్షన్లో కలుస్తాము మేము వాళ్ళం అప్పుడు ఆ నుంచి తను ఆయన కోఆపరేటివ్ బాగుంటుంది మెనీ మోర్ హ్యాపీ రిటర్న్స్ ఆఫ్ ద డే జ్యోతి జ్యోతి చాలా బాగా వంట చేస్తుంది అనుకుంటాను చాలా గ్రేట్ కుక్ టీవీలో అంతగా ప్రోగ్రామ్ ఇచ్చిన్నారు చూసి దాన్ని చూసి మేము చేస్తున్నాము చాలా బాగుంది పూరి అనేసి ఇంకొకటి అన్ని రకాలు చేస్తున్నారు చూసి చేస్తున్నాము మెనీ మోర్ హ్యాపీ రిటర్న్స్ ఆఫ్ ద డే జ్యోతి హ్యాపీ బర్త్డే జ్యోతిని చూసి 50 ఇయర్స్ అయినట్లే మాకేం తెలియలేదు చిన్నప్పుడు బిడ్డ మాదే ఉంది అందరితో బాగా కలుసుకొని జాలీగా ఉంటుంది బాగా అందరినీ నవ్విస్తుంది బాగా అవుతుంది హ్యాపీ బర్త్డే జ్యోతి హ్యాపీ బర్త్డే జ్యోతి హ్యాపీ బర్త్డే జ్యోతి పేరు సుజాత మేము కిట్టి పార్టీ ఫ్రెండ్స్ అందరము జ్యోతి మేమందరము మేము 16 మంది ఉన్నాము జ్యోతి ఫస్ట్ హ్యాపీ బర్త్డే టు యూ తర్వాత మేమందరం హ్యాపీగా ఉంటాము వస్తే అందరం కలిసి మాట్లాడుకుంటాం చేస్తాము వెళ్ళంగానే దేవుణ్ణి సేవించుకుంటాము తర్వాత గేమ్స్ ఆడతాము స్నాక్స్ అవి తినేసేసి మేము ఇక్కడికి వచ్చేసామంటే మా ఇళ్ళంతా మర్చిపోయి
ఇదొక లోకల్ లాగా ఉంటుంది, పిల్లల్లాగా బిహేవ్ చేస్తాము, మేము కూడా జాలీగా ఎంజాయ్ చేస్తాము, ఆడుకుంటాము, ఎక్కడన్నా టూర్లకు వెళ్తూ ఉంటాము. పోయినసారి కూడా మేము మాల్లో చేసుకున్నాం కిట్టీ పార్టీని. జ్యోతి కూడా చాలా సాఫ్ట్ నేచరు, మాలో అందరిలో కలిసిపోతుంది బాగానే. మేమందరం బాగా అందరం బయటకు వెళ్తాము, సంవత్సరం ఎక్కడికన్నా బయటకు కూడా వెళ్తూ ఉంటాము. అందరం హ్యాపీగా ఎన్ని కష్టాలు ఉన్నా కూడా కిట్టీ పార్టీలో వచ్చి అందరన్నీ పంచుకొని అందరం హ్యాపీగా ఉంటాము. నా పేరు సత్యాదేవి. విష్ హ్యాపీ బర్త్డే లక్ష్మి, 50th బర్త్డే. లక్ష్మి వచ్చినాకే మాకు అందరూ ఫ్రెండ్స్ అయినారు. తనే కిట్టీలో చేసింది మమ్మల్ని చేరి. మా అక్క ఎవరు ఇక్కడ ఫ్రెండ్స్ లేరు, మన తెలుగు వాళ్ళు మన ఫ్రెండ్స్ అని తన ద్వారా వచ్చి అందుకని దానికి మేము కిట్టీలో చేరింది. కిట్టీలో చేయనందువల్లే మాకు బాగా చాలామంది ఫ్రెండ్స్ అయినారు. అన్ని విషయాలు తెలుసుకుంటున్నాము తీరి. కిట్టి అంటే చాలా హుషారుగా వచ్చేస్తాం తీరి ఆ రోజు ఎట్లయినా కానీ. జ్యోతి బాగా ఉంటుంది, ఫ్రెండ్లీగా ఉంటుంది బాగా తీరి. అయితే ఇప్పుడు వాళ్ళు 2 ఇయర్స్గా పక్కన లేరు తీరి, అందువల్ల చాలా మిస్ అయిపోతున్నాం తీరి. ఎక్కడికి పోవాలన్నా కూడా అందరం కలిసిపోయేవాళ్ళం తీరి. ఎక్కడ గుడికి పోవాలన్నా అవి కావాలన్నా కూడా ఇప్పుడు చాలా మిస్ అయిపోతున్నాం తీరి. ఒక షాపింగ్ బాగున్నాం నా గుడి బాగున్నా కూడా జ్యోతి ఉంటే తోడుగా అందరం పోయేవాళ్ళం చేరి. కిట్టీకి వచ్చాక కిట్టీలో బాగా ఎంజాయ్ చేసేవాళ్ళం చేరి. తర్వాత ఎప్పుడెప్పుడు ఇంకా ఇంటికి వెళ్ళిపోతాం చేరి. ఇలాగే మనం కిట్టీ బాగా కంటిన్యూగా చేయాలని ఉంది చేరి. హాయ్ జ్యోతి, గోల్డెన్ జూబ్లీస్, హ్యాపీ గోల్డెన్ జూబ్లీ. మీరు తృప్తిగా 50 వసంతాలు పూర్తి చేసిన సందర్భంగా శుభ సందర్భంలో మా అందరి శుభాకాంక్షలు. మీరు, మీ పిల్లలు, అన్నయ్య గారు, మనవరాళ్ళు అందరూ హ్యాపీగా ఉండాలని చెప్పేసి మా అభినందనలు ఆశిస్తాను. ఆంటీ చాలా ఫ్రెండ్లీగా ఉంటారు, బాగా మాట్లాడుతారు. హ్యాపీ బర్త్డే. మీ ప్రతి వెడ్డింగ్ డేకి తిరుపతి పోతాను చెప్తారు కదా, ఒక్కొక్క ఇయర్ ఏం చేస్తారు? మీ స్పెషల్ ఇయర్ 25th వెడ్డింగ్ డే అప్పుడు ఏం చేస్తున్నారు? అప్పుడు వచ్చి మామగారు నాకు చైన్ తీసిచ్చినారు, కేక్ కట్ చేసినాం. అక్కడ మేము తంగి ఉన్నాం కదా, అక్కడ పక్కనే మ్యూజియం ఉంది, అక్కడనే మేము అన్ని ఇది సెలబ్రేషన్ చేసినాము. అలాగే మాకు మరి ఇక్కడ ఉంది మోడల్ పెట్టింది, ఈ లైట్ ఇచ్చినారు, నాకు డ్రెస్, వీడికి దీపం వచ్చి చైన్ ఒకటి, అమ్మాయి ఒకరోజు పిల్లగాలు తెచ్చినారు, వద్దురా కూడా విందాచ్చినారు. మాకు సంతోషంగా 25 సిల్వర్ చుట్టి మాకు సంతోషంగా బాగా జరిగింది. తిరుపతినే జరిగింది, ఎవ్రీ ఇయర్ మేము తిరుపతి పోతాం, అది కాబట్టి స్పెషల్ ఇయర్ అయింది ఆ రోజు తిరుపతినే. ఇప్పుడు ఒక చిన్న విషెస్ చూస్తాం. అమ్మ అన్న ఎనకు రొంబ పిడికం. చిన్న వయసులందు అమ్మ విట్టు ஒரு நாள் கூட பிரிஞ்சது இல்ல. அந்த மாதிரி பிரிய முடியாமல் இருந்த சூழ்நிலையை ஒன்று சொல்கிறேன். 1999 அம்மா துபாய் போனாங்க. அதுக்கு முந்தின நாள் இரவு அம்மா படுத்திருந்த பூ அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அது ஏன்னா அம்மா திரும்பி வர வரைக்கும் அது ஞாபகத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பூவை எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன வயசுலேருந்து இந்த நாள் வரைக்கும் அம்மாவுடன் நடந்த எல்லா நிகழ்வுகளுமே என்னால் ரொம்ப மறக்க முடியாது. இந்த நாள் வரைக்கும் நான் என்ன கேட்டாலும் நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அது எனக்கு கொடுத்துருவாங்க. அம்மா சமையல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா சமையலுக்கு நான் என்றைக்குமே அடிமை. விஷ் யூ ஹாப்பி 50th பர்த்டே அம்மா. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இது வந்து 100th பர்த்டே வரைக்கும் செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது, அது நிறைவேறணும். அது ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். మీరు ఫారిన్ ట్రిప్స్ అంతా దండిగా పోయినారు, దాని గురించి షేర్ చేస్తున్నారు, బాగా ఇంట్రెస్టింగ్గా ఉంది. ఇప్పుడు మా అన్న తమిళనాడులో వేరే ఎక్కడెక్కడ అంతా పోయినారు? చాలా పోయిండి అమ్మ. ఇది వచ్చి పాండిచేరిల జగన్ పనిచేస్తా ఉన్నాడు, జాబ్ చేస్తా ఉన్నాడు, అక్కడ ఎత్తింది. ఇక్కడ ఏరావల్ నుంచి ఒక జాగ ఉంది, అది చాలా దూరం లోపల నడిచిపోవాలి, అది బాగుండింది. ఇది కుట్రాలమ్మా, ఇది కుట్రాలం పోయినాము, అది అప్పుడు ఎత్తింది. ఇది రామేశ్వరం పోయినప్పుడు అక్కడ ఎత్తింది, పాంబన్ పార్క్ ఎత్తింది. ఇది వచ్చి మా కొలదేవుడి గుడి పడవేడని ఉంది, మా కొలదేవుడి గుడి మా అమ్మ వాళ్ళకి, అది ఎత్తినాము. ఇది కేరళ ట్రిప్ పోయినాము, ఇక్కడ అంత ఫ్యామిలీతో పోయినాము. ఇది శ్రీశైలం, ఇది శ్రీశైలం పోయింది, శ్రీశైలం పోయినాము. మహాబలి గుడి ఇక్కడ ఉండేది, అది పోలే చెప్తుంది, అది పోయేసి వచ్చినాము. అంతే చాలా రోజులు అత్త మీద పోవాలి పోవాలి పోవాలని చెప్పి పిడివాదం చేసి అన్ని ఊళ్ళో పిచ్చిపోయింది.
ఇది వచ్చి మధురై మనది మధురైలో పొట్టరామని కొలం అంటారా అది ఆ పొట్టరామని కొలం ఇది తంజావూరు పోయినప్పుడు ఇది ఇది ఇక్కడ లోకల్ నువ్వు కూడా వచ్చి ఉంటుంది చౌకీదారి నీకే తెలిసిందండి ఇది ఏలగిరి పోయినాం ఇది అక్కడ బోటింగ్ మటం బాగుంది మిగతాం అంతా సుమారు కదా పార్క్ అదిదాము ఇది ఇప్పుడు లాస్ట్ గా పుష్కరాలు జరిగింది విజయవాడ పుష్కరాలు పోయినాము అక్కడ మంగళగిరి చెప్పేసి ఒక ఊరు ఇది ఆ ఊరికి పోయినాం ఇది సెంగల్పట్ల ఉండే ఇది భైరవర్ గుడి ఇది ఇది చాలా బాగుంది ఇది ఇది దేవగాపురం దగ్గర వెళ్ళి इंपॉर्टेंट अकेशन माइल स्टोन अब இது எங்க அம்மாவோட செகண்ட் மைல்ஸ்டோன் ஏன்னா ஆல்ரெடி அவங்க 25 ஒரு மைல்ஸ்டோன் ரீச் பண்ணிட்டாங்க இது செகண்ட் மைல்ஸ்டோன் அது 50th சோ என்னோட ஸ்பீச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண ஆசைப்படுறேன் சோ ஹாப்பி பர்த்டே அம்மா சோ இது வந்து 50th இட் இஸ் நாட் கோயிங் டு எண்ட் இது வந்து ஒரு ஆரம்பம் தான் சோ இன்னும் 75 இருக்கு 100 இருக்கு என்னோட பொண்ணோட கல்யாணம் இருக்கு எல்லாம் நீங்க தான் வந்து பக்கத்துல இருந்து எல்லாம் செய்யணும் என்னோட ஒரே ஆரம்பிக்கிறது அப்படின்னா எல்லாருக்கும் அவங்க அம்மா ஒரு ஸ்பெஷல் தான் ஏன்னா ஒரு படத்துல கூட ஒரு டைலாக் அது காப்பி பண்றது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் ஆடு மாடுக்கு அம்மாவை பிடிக்கும் போது நம்ம எல்லாம் மனுஷங்க ஆறு அறிவு படிச்ச மனுஷங்க எல்லாருக்கும் அவங்க அம்மாவை பிடிக்கிற மாதிரி எனக்கும் எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும் ஏன் பிடிக்கும் அப்படின்றத வந்து ஒரு சில ரீசன்ஸ் சொல்லி அவள் கொச்சப்படுத்த விரும்ப முடியாது ஏன்னா அம்மா இல்லைன்னா யாருமே இல்லை ஸோ எல்லாருமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க சயின்டிஃபிக்காகவும் ஒரு அது ப்ரூவ் பண்ண விஷயம் கிவிங் பர்த் இஸ் அ செகண்ட் லிவிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படி தமிழில் என்ன சொல்லுவோன்னா ஒரு பிரசவம்தான் ஒரு ரெண்டாவது உயிர் பிச்சு கொடுக்குறது அதான் நம்ம அப்படி சொல்லுவாங்க அது மாதிரி தான் ஸோ அதான் அது அதுதான் அப்படி கூட சொல்லலாம் ஸோ நான் வந்து அவங்க வயிற்றில் பிறந்தது வந்து நான் ரொம்ப பெருமையும் படுறேன் சந்தோஷமும் படுறேன் ஸோ இன்னும் எவ்வளோ ஜென்மம் எடுத்தாலும் நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு பையனாக பிறக்கணுன்றது இறைவனை பிரார்த்திக்கிறேன் மேபி என் தமிழ் கொஞ்சம் அப்படி இருக்கலாம் பட் சொல்ல வேண்டிய கருத்து இதுதான் ஸோ இத்தனை நாள் வரைக்கும் என்னோட இன்ப துன்பம் கஷ்டம் வேதனைகள் எல்லாம் ஷேர் பண்ணுற ஒரே ஒரு பெண்மணி வந்து எங்கள் அம்மா தான் இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இப்போ என்னோட லைஃப்ல அனதர் டூ இம்பார்ட்டன்ட் லேடிஸ்னே சொல்லலாம் ஒன்று வந்து என் ஒய்ஃப் இன்னொன்று வந்து என் குழந்தை ஸோ என் குழந்தை வந்து என்னோட ரெண்டாவது அம்மாவை தான் பார்க்குறேன் எல்லாருமே சொல்லுவாங்க இது வரைக்கும் நான் ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க இனிமேலும் சொல்லலாம் என் குழந்தை வந்து எங்கள் அம்மாவோட ரெசம்பிளன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க ஸோ அது காட்ஸோட கிஃப்ட்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லை இது வரைக்கும் என்னோட லைஃப்பில் நான் ஃபஸ்ட்டு ஸ்கூல் போனதுலேருந்து தொடங்கி என் 10th 12th மார்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு வேலை கிடச்சதுலேருந்து எல்லாம் ஒருத்தர்கிட்ட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா அது எங்கள் அம்மா தான் ஏன்னா அவங்கக்கிட்ட தான் நம்ம எது வந்தாலும் ஸோ ஆஃபீஸில் நடந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் ஸோ இப்போது கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஸோ நேச்சுரலாக தேர் வில் பி சம் டிஸ்டன்ஸ்னே சொல்லலாம் பட் இட் இஸ் எ பார்ட் ஆஃப் அவர் லைஃப் இல்லையா ஸோ எல்லாருக்கும் அது வர்றது தான் ஸோ சூன் இட் வில் பி ரெக்டிஃபைட் அண்ட் வாட் டு சே ஸோ இது வரைக்கும்
எனக்கு ஒரு பக்க பலமாக இருந்திருக்காங்க எங்கள் அம்மா. எவ்வளோ கோவப்பட்டிருப்போம், எவ்வளோ எவ்வளோ இதில் கோவப்பட்டிருப்போம், திட்டிருப்போம், பட் அது ஒரு பொருட்படுத்தாமல் அது ஒரு இப்போ எந்த ஒரு லேடிஸ் வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, நேற்று என்ன திட்டினியே இன்றைக்கி என்ன பேசாமல் இருக்கிறது, ஒரு மூஞ்சி சலிக்கிறது, அந்த மாதிரி இது வரைக்கும் எங்கள் அம்மா ஒரு நாள் கூட பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஸோ ஏதாவது ஒரு நம்ம திட்டி இருந்தால் கூட அதை அந்த ஸ்பாட்லேயே மறந்துட்டு அவங்க பாட்டு அவங்க வேலையை செய்வாங்க. அழுகணும்னு நினச்சா கூட அவங்க கிச்சனில் தான் அழுதுவாங்க. ஸோ வெளியில் அழுது அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி நான் பார்த்ததில்லை. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க அவங்க எவ்வளோ ஒரு ஷாக் அப்சர்வர்னு சொல்லுவாங்க, வண்டிக்கு ஷாக் அப்சர்வர் மாதிரி எங்கள் வீட்டுக்கு ஷாக் அப்சர்வர் அவங்க தான். ஏன்னா நம்ம ஒரு ஒரு இன்பம் துன்பமில் யார் வேணால் ஷேர் பண்ணிக்கலாம், பட் ஒரு கஷ்டம் ஒரு கோவம் அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு திட்டினா அது எங்கள் அம்மா வாங்கிட்டு, பட் அவங்க எதுவும் மூஞ்சி சொல்லிக்கிறதோ இல்லை கஷ்டப்படுத்தியோ வெளி காமிச்சிக்கிறதோ நான் அது வரைக்கும் பார்த்ததில்லை. ஸோ இது வரைக்கும் ஒரு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல எங்கள் அம்மாவை பற்றி பேச. ஸோ இது இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து எங்கள் அம்மாவை பற்றி பேசி, ஸோ நான் வேணாலும் கொஞ்சம் லென்த்தியாக பேசியிருப்பேன், பட் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே எல்லாருக்கும், ஒரு ஒரு டைம் லைஃப்பில் ஒரு டைம் தான் கிடைக்கும் இந்த மாதிரி அவங்க அம்மாவை பற்றி பேச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் மிஸ் பண்ண விரும்பலை, அதனால தான் கொஞ்சம் லென்த்தியாக பேசியிருந்தேன். ஸோ போர் அடிச்சிருந்தா கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்துருங்க. அவங்க இன்னும் ரொம்ப வருஷம் சந்தோஷமாக இருக்கணும், நீண்ட ஆயுள் இருக்கணும், ஹெல்த்தி லைஃப் இருக்கணும். ஸோ அது இறைவனிடம் நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த ஒரு மூமெண்ட் ஒரு மூமெண்ட் நான் என்ன சொல்லணும்னா, இது வரைக்கும் நான் ஏதாவது அவங்கள ஹர்ட் பண்ணியிருந்தாலும் இல்லை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் ஜஸ்ட் ஐ வாண்ட் டு சே சாரி, பிக் சாரி. இனிமேல் அவங்க கஷ்டப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். ஸோ நன்றி. எல்லாருக்கும் நமஸ்தே. இன்னைக்கு வந்து நவம்பர் 18th, இன்னைக்கு ஒரு எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒகேஷன். என்ன ஒகேஷன் பார்த்தீங்கன்னா, லாங் கேப் விட்டு ஒரு பூம் குறைச்சிருக்கு, இன்க்ளூடிங் மீ, எனக்கும் அது ஒரு பூம் தான். பூம் மீன்ஸ் வரம். என்ன வரம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் அத்தம்மாவோட ஹாப்பி பர்த்டே. ஸோ நான் ஃபஸ்ட்டு அவங்க விஷ் பண்ணிக்கிறேன், ஹாப்பி பர்த்டே அத்தம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாலாம் வந்து பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு ரொம்ப இது பண்ணி தவம் இருந்து பிறந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் மாமனாருக்கும் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னராக எங்கள் அத்தம்மா வந்திருக்காங்க. ஸோ அவங்க லைஃப் லாங் இதே மாதிரி ஹாப்பியாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பொண்ணு அக்கா தங்கச்சி இல்லைன்ட்டு நிறைய வாட்டி என்கிட்டே ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த குறைகளை நானும் என் பொண்ணும் தீர்த்து வைப்போன்ட்டு நான் நினைக்கிறேன். அது அவங்க பொண்ணை பார்த்துக்கிற மாதிரி என் பொண்ணையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இன்னும் என் பொண்ணை பார்க்கும்போது எனக்கு ஒரு பொறாமத்தனமே இருக்குது. எங்கள் நாயனம்மாலாம் எனக்கு வந்து அவ்வளோலாம் பண்ணதே இல்லை. என்னை விட என் பொண்ணு அவங்க தான் ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. இந்த மேரேஜ் 3 இயர்ஸில் ஒரு நாள் கூட எனக்கு எங்கள் அம்மாவோட ஞாபகம் வந்ததில்லை. அவ்வளோ நல்லா அவங்க என்னை பார்த்துக்கிறாங்க. என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் ஆகட்டும், என்னோடய கன்சீவ் ஆன டைம்லலும் எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன பிடிக்கும், இது சாப்பிட்றியா அது சாப்பிட்றியான்னு கேட்டு கேட்டுலாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க கோவப்பட்டு நான் அவ்வளோவா பார்த்ததில்லை. நான் ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தாலோ இல்லை என்ன தெரியாமல் ஏதாவது சொல்லியிருந்தாலோ சாரி அத்தம்மா. என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா தான் ஒரு ரோல் மாடலாக இருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் அப்பா எவ்வளோதான் திட்டினாலும் அவங்க அப்படியே பொறுமையாக போயிட்டுருப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா விட எங்கள் அத்தம்மா இன்னும் பொறுமையாக இருக்காங்க. பொறுமையாக ஒருத்தர் ஒருத்தருக்கும் பார்த்து பார்த்து இது பிடிக்கும் இது பிடிக்காது, இன்க்ளூடிங் மீ, எனக்கும் அது பிடிக்குமோ பிடிக்காதான்லாம் கேட்பாங்க. இந்த 3 இயர்ஸில் கரெக்டாக அவங்க கிட்ட எக்ஸாக்டாக பிடிக்கும் எனக்கு டக்குன்னு எதுவும் சொல்ல தெரியாது. ஆனால் எனக்கு என்ன பிடிக்கும் கரெக்டாக அவங்க சொல்லிடுவாங்க. பாப்பா கூட எது வேணுன்றது கரெக்டாக பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்களுடைய பொறுமை வந்து என் பொண்ணுக்கும் வரணும். எனக்கு அவ்வளோ பொறுமை இல்லை, என் பொண்ணுக்கும் அந்த பொறுமை இருக்கணும்ட்டு நான் நினைக்கிறேன். என் பொண்ணோட பாப்பாங்களையும் அவங்க வந்து இதே மாதிரி நல்ல வழி நடத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து ரெண்டு பேருமே அத்தம்மா மாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்னோடய பேரை பேத்திங்களையும் அவங்க நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ் அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன். கடவுள்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அந்த விஷயம் வந்து அவங்க ஹெல்த்தியாக ஹாப்பியாக என்னோடய பேரன் பேத்திங்களையும் அவங்க பார்த்துக்கணும், அவங்களுக்கு அவ்வளோ எனர்ஜி ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இல்லாமல் அவங்க நல்லா இருக்கணும்.
இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எங்களை சிஸ்டர்ஸான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வெளியிலலாம் எங்கேயா போனால் நீங்கள் நண்பர் என்ன ஃப்ரெண்ட்ஸா அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டு சைட்லாம் போனால் எங்கள் மாமியாரை வந்து உங்கள் நாத்தனாரா இல்லை உங்கள் கோ சிஸ்டரா அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அவ்வளோ அவங்க ஃப்ரெண்ட்லியாக எங்கள் அம்மாவோட ஆகட்டும் எங்களோட ஆகட்டும் எல்லாரோட ஃப்ரெண்ட்லியாக ஓப்பன் மைண்டடாக இருப்பாங்க. அவங்க எப்போவுமே சிரிச்சு முகத்தோடலாம் பேசுவாங்க செய்வாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து சேடாக பேசிலாம் நான் பார்த்ததில்லை. ரொம்ப ரேர் தான் சேடாக பேசி பார்த்துருக்கேன். ஆனால் எப்போ யார் வந்தாலும் சரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை வெளியில் காமிச்சிக்காமல் எப்பவும் ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே தான் பேசுவாங்க. எனக்கு அவ்வளோலாம் வரல. அவங்கள பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். கிச்சனில் கூட பார்த்தீங்கன்னா பொறுமையாக எனக்கு வந்து ஆக்சுவலாக கிச்சன் குக் பண்ணவே தெரியாது. அவங்க பொறுமையாக ஒன்று ஒன்றும் இன்னும் மறந்துட்டாலும் மறுபடியும் மறுபடியும் அவங்க அதை சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு சலிப்புத்தன இல்லாமல் இப்போ அதே மற்ற மாமியாரெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துட்டல என்ன மருமையும் சொல்லணுமா அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் இது இருக்கு அவங்க அந்த மாதிரி எனக்கு கொஷின் பண்ணதே இல்லை. என்னை ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்குறாங்க. நான் அவங்களோட பொண்ணாக இருப்பேன்ட்டு நான் நினைக்கிறேன். ஹாப்பி பர்த்டே ஆத்மா. வாழ்க வளமுன். ஹாப்பி பர்த்டே அம்மா. ஹாப்பி பர்த்டே ஆத்மா. ஹாப்பி பர்த்டே அம்மா. ఇది కిటీ పార్టీని ఒకటి ఉంది. మంత్లీ మంత్లీ ఒకరొకరి ఇంట్లో జరుగుతుంది. అప్పుడు వాళ్ళ ఇంట్లో పోయేసి గేమ్స్ అన్నీ పార్టీ అన్నీ బాగుంటుంది. బాగా అందరూ టైం పోయేదే తెలియదు. బాగా జాలీగా మాట్లాడుతూ ఉంటున్నాం. ఈ కిటీ వచ్చి 10 ఏళ్ళుగా జరుగుతూ ఉంది. ఇప్పుడు ఒక చిన్న విషయం చూస్తాం. ஹாய் லக்ஷ்மி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 50வது பிறந்தநாள் கொண்டாடுற இன்னைக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஆரோக்கியமாக 100வது பிறந்தநாளையும் கொண்டாட இறைவனை வேண்டி. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எனக்கு நல்லது ஒரு மனைவியை அமைச்சு கொடுத்த இந்த ஆண்டவனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன். நான் ஏன் இந்த கோயிலை தேர்ந்தெடுத்தேன்னா, நாங்கள் 40 வருஷமாக இந்த திருவல்லிக்கேணியில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். பார்த்தசாரதி பெருமாள் தயவில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். அதை குறிப்பிடுறதுக்காக தான் இந்த கோயிலை நான் தேர்ந்தேன். லக்ஷ்மியை பற்றி சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேன். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நபர்கள் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மா ஒன்று, அதுக்கப்புறம் என் மனைவி ஜோதிலக்ஷ்மி. நான் இந்த வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் உயர்றதுக்கு, லைட் ஹவுஸ் அளவு உயர்றதுக்கு முடியலைனாலும் ஓரளவுக்கு உயர்றதுக்கு காரணமாக இருந்தவங்களில் என் மனைவியும் பொறுமைக்கு பூமாதேவி. அந்த பொறுமையை கடைபிடித்த நம்ம அண்ணல் காந்தியடிகள். காந்தியடிகள் அந்த பொறுமையை கடைபிடிச்சதுனால தான் நமக்கு சுதந்திரமே கிடைச்சது. எப்படி நம்ம பொறுமைக்கு பூமாதேவி, நாட்டுக்கு மகாத்மா காந்தியடிகள், அதுபோலவோ அது மாதிரி என்னுடைய வீட்டுக்கு பொறுமைன்னா அது வந்து ஜோதிலட்சுமியை தான் சேரும். ஏன்னா நாங்கள் எவ்வளோ தூரம் எவ்வளோ பேசியிருக்கிறோம். சில சமயம் கோபமாக திட்டியிருப்போம், சில சமயம் கடுமையாக பேசியிருப்போம். நானும் பேசியிருப்பேன், பசங்களும் பேசியிருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் பொறுமையாக ஏற்றுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சரிங்க அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லி அந்த பொறுமையை கடைப்பிடிக்கிறதுல எங்கள் வீட்டில் ஜோதிலட்சுமியை தவிர வேறு யாருமே கிடையாது. அந்த ஜோதிலட்சுமியை நான் நன்றி தெரிவிச்சேன். உணவளிக்கிறதுல ஒரு அன்னையை போல் உணவளிப்பார். எல்லாருக்கும் வீட்டில் யாராருக்கு என்னென்ன தேவையோ அதை தான் செய்வாள். அதையே செஞ்சு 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 யாருக்கும் மனசில் ஒரு பாதகம் இல்லாமல் எனக்கு இது பிடிக்கும் உனக்கு அது பிடிக்கும்னு யாரை கேட்டு எது வேணுமோ அது தான் செய்வாள். அப்படியே பழக்கமாகி எங்களை எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாருன்னா அதுவும் ஜோதிலட்சுமி. ஊழியம் செய்வதில் ஒரு பனிப்பெண்ணு மாதிரி ஊழியம் செய்வாள் எல்லாருக்கும். காலையில் எழுந்தாருன்னா நைட்டு வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ வீட்டு வேலை எல்லாமே செய்வாள். வெளியில் மார்க்கெட்டு போகிறதுலேருந்து வர்றதுலேருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு எல்லா மனசையும் கவர்ந்தது யாருன்னு ஜோதிலட்சுமி தான். ஏன்னா அந்த அளவுக்கு உழைப்பு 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 தான். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைப்பு,
ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட சரி வீட்லேயே செய்யலாம், ஹோட்டல்லேருந்து வேண்டாம், ஏதாவது சைட் டிஷ் பண்ணனா மட்டும் எப்பயாவது ஒரு வாட்டி ஹோட்டல்லேருந்து வாங்கினுவா, இல்லைன்னா நான் வீட்லேயே பண்ணேன், வீட்டில் பண்ணால் எல்லோரும் சாப்பிட்லாம், இது ஹோட்டலில் வாங்கினிருந்தால் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும், நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி வீட்லேயே எல்லாரையும் கவனித்து அவங்கவுங்களுக்கு தேவையானது கவனித்து ஒரு பணிப்பெண் மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறதில்ல அவருக்கு நிகழ் அவள் தான். அவளை தவிர வேற யாருமே கிடையாது. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா சரஹய்யா, அவன் உழைப்பாலே கிடைக்காத பேருதான் எங்கும் இல்லையா சரஹய்யா. அரு சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பித்தா பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில்தான். வள்ளுவருக்கு எப்படி வாசுகி அமைஞ்சாலோ அந்த மாதிரி எனக்கு ஜோதிலட்சுமி அமைஞ்சது இறைவனுடைய அருள்னு தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு என் கூட ரொம்ப ஈஸியாகவும் பழகிறா, நல்ல விதமாகவும் பழகிறா. அந்த பழகிற விதம்ன்றது ரொம்ப பொறுமை, பொறுமையில் ரொம்ப எனக்கு நல்ல கோஆப்ரேஷன் கொடுக்குறா. அந்த கோஆப்ரேஷன் இன்றைக்கும் இல்லை, ஏழு ஜென்மத்துக்கும் என்னால் அது மறக்க முடியாது. ஏழு ஜென்மத்துக்கும் ஜோதிலட்சுமி தான் எனக்கு மனைவியாக வரணும்னு அந்த இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நான் ஆரம்பத்துலேருந்து எனக்கு கல்யாணம் வேணாம் வேணான்னு எங்கள் அப்பா அம்மாக்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருந்தேன். எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கம்பல் பண்ணாங்க, ஏன்னா எங்களுக்கும் வயசாகுது, நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் பண்ணி தான் ஆகணும், இல்லைப்பா போட்டோம் போட்டோம்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் எங்கள் அக்கா பெரிய அக்கா வந்து, பாபாவும் அக்காவும் ரெண்டு பேரும் வந்தாங்க ஊர்லேருந்து, வந்து என்கிட்ட இது மாதிரிப்பா உங்கள்கிட்ட உட்காரு கொஞ்சம் நேரம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், என்ன சொல்லுங்கள். அப்புறம் சொன்னால் இந்த மாதிரி என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி தரலான்னு இருக்கேன், உன்னுடைய அபிப்பிராயம் என்னன்னு சொல்லு, பரவாயில்ல எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு அப்படின்னு. அப்புறம் சரி நான் கல்யாணமே வேணாம் வேணான்னு சொல்லு, சரின்னு சொல்லி ஒத்துங்க. அப்புறம் எங்களுக்கும் எனக்கும் ஜோதிலட்சுமிக்கும் கல்யாணம் ஆச்சு. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ஜோதிலட்சுமியை விட்டு நானும் பிரிஞ்சதில்லை, பிரிஞ்சு அவளும் என்னை விட்டு பிரியாமல் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். கல்யாணம் ஆனதுலேருந்து அவள் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தரணும்னு எனக்கும் ஆசை, ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவளை திருப்தி பண்ணியிருக்கேன். ஒரு சிலது அவளுக்கும் திருப்தியாக இருந்திருக்கும், ஒரு சிலது குறையாகவும் இருந்திருக்கும், நிறைய குறைகள் இருக்கும், நிறைய நிறைகளும் இருக்கும், அதை அவள் எதுவுமே பொருட்படுத்த மாட்டாள். செஞ்சு கொடுத்தா ஒத்துண்டுவா, இல்லைன்னா இல்லை வேணாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவான். கூடுமான வரைக்கும் அவளை என்னுடைய வாழ்நாளில் கூடுமான வரைக்கும் அவளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். பூர்த்தி செஞ்ச பிறகு என் முடிவை பார்க்கணும், அது வரைக்கும் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், நல்லபடியாக இருக்கணும்ன்ட்டு வேண்டியிருக்கேன். என்னென்னவோ ஆசைப்பட்டாலும் அது கிடைக்கணுன்றது இறைவன் கொடுத்தா தான் முடியும், நம்ம ஆசைப்படுறதெல்லாம் உடனே கிடைக்காது, அதுக்கெல்லாம் இறைவன் அருள் வேணும், அந்த இறைவன் அருளை நான் வேண்டிக்கிறேன். அவகிட்ட எனக்கு பிடிச்ச குணம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சகஜமாகவும் பழகுவா, அண்ணன் தம்பிங்க அவங்க அண்ணன் தம்பிங்களாகட்டும் எங்களுடைய அண்ணன் தம்பிங்களாகட்டும் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சகஜமாக பழகுவா, யாரையும் பகைச்சிக்கவும் மாட்டாள், அந்த அளவுக்கு ரொம்ப நேச்சுரலாகவே அவளுக்கு அது அமைஞ்சு போச்சு. அவங்க அம்மா வந்து அதோடைய சாயல், அவங்க அம்மாவுடைய சாயல் தான் நான் நினைக்கிறேன், அந்தளவு எல்லாருக்கூடையும் சகஜமாக பழகியிருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்குவோம், எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்குவோம், நான் சில இது ஷேர் பண்ணுவேன் கூட பரவாயில்ல அதனால என்ன இருக்குது நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவேன். என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துலேயும் அவள் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து அவள் என்னை என்கிட்ட ரொம்ப அந்த அளவுக்கு பாசமாகவும் இருக்கிறா. நான் பாசமாக இருக்கணும் என்னன்றது எனக்கே தெரியல, ஆனால் அவள் என் மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்கா. அவள் ரொம்ப செலவும் பண்ண மாட்டாள், உபதாரித்தனமாக செலவும் பண்ண மாட்டான், ஆனால் அந்த மாதிரி பண்ணதில்லை. இருந்தாலும் அவள் பணத்தை சேர்த்து வை சேர்த்து வை, என்னோடய ஆசை இங்கே ஒரு வீடு வாங்கித்தா வீடு வாங்கித்தா வீடு வாங்கித்தான், அதெல்லாம் நடக்கிற காரியமாக அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் நான். இருந்தாலும் அவள் என்னை ரொம்ப ஊக்கப்படுத்தி வீடு எப்படியாச்சும் வாங்கி தான் ஆகணும் நீ அப்படின்னு சொல்லி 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 நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து என் நண்பர் மூலமாக ஒரு வீடு வாங்கிறதுக்கு அவள் ரொம்ப
என்னை ஊக்கம் கொடுத்து என்னை அந்த அளவுக்கு அந்த வீடை வாங்க வச்சது அந்த பெருமை வந்து ஜோதிலட்சுமி தான் சேரும். ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு நாள் அவங்க அப்பாவும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் காட்டணும்னு சொல்லிட்டு வந்திருந்தார். அப்போது ஒரு நாலு நாள் தங்கியிருந்து பார்த்துட்டு போகணுன்ற நிலமையில் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போது எங்கள் அப்பாவையும் பார்த்துக்கணும், எங்கள் வந்த அவங்க அப்பாவையும் பார்த்துக்கணும். இதுக்கு நடுவில் அவங்க அப்பாவுடைய மாமாவும் வந்திருந்தார். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு ரெண்டு நாள் தங்கியிருந்து செக் பண்ணிவிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவரும் வந்திருந்தார். எல்லாம் ஒரே டைமில் வந்து எல்லாரையும் கவனிச்சின விதம் இருக்குது. அது வந்து எப்படி நான் வார்த்தையில் சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு எல்லாரையும் பார்த்துருக்கேன். அந்த குணம் யாருக்குமே அமையாது. அதை நினச்சி நினச்சி நான் இன்றைக்கும் அதை நினச்சி நான் ஒரு பக்கையில் சந்தோஷமும் படுறேன், ஒரு பக்கம் நான் பெருமையும் படுறேன். அந்த அளவுக்கு அவள் எல்லாரையும் கவனித்தான். அவளே சொல்லுவ ஒரு வாட்டி, அந்த மாதிரிலாம் நான் கவனிச்சேன், இப்போல்லாம் என்னால் முடியுமா முடியாதான்றதே தெரியல. அந்த மாதிரி எனக்கு வயசாகிடுச்சுன்னா உனக்கு எப்பயுமே வயசாகாதுமா, இப்படியே தான் இருப்பேன், இப்படியே சுகமாக 100 வயசு வரைக்கும் வாழணும். அதுதான் என்னோட ஆசை. கொடுத்தவரும் மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வரும் இரவில் நிலவொன்று உண்டு உறவில் சுகமொன்று உண்டு இரவில் நிலவொன்று உண்டு உறவினை சுகமொன்று உண்டு மனைவியின் கனவொன்று உண்டு எனக்கு அது புரிந்தது இன்று. நாங்கள் இத்தனை கொடுக்கல் புட்டினாரு, நாங்கள் ஆடுபடலன்னு வரல, மணமரால் புட்டிருந்து நின்றா சந்தோஷம். நாங்கள்லாம் நின்றா ஆசை தான் விட்டுது. நாங்கள் பாப்பம் சூசிருந்தேன். நல்ல செங்கல்பட்டில் ஐதா நல்லா நாமகரணம் செய்தார். பிரித்திகான் பேர் பெற்றினார். மணவராளுக்கு பிரித்திகான் பேர் பெட்டினானுக்கு மகாலட்சுமின் பேர் அர்த்தம். தானியால் பெட்டினாமா நல்ல ஆரோண்டில் குருவாயூர் போத்துமே கேரளா போத்துமே குருவாயூர்ல அன்னப்பிரவாசம் செய்யுமே. நல்ல தொம்பதனால் திருப்பதி போயினாமோ, பாப்புக்கு வெட்டிக்கு தீசினாமோ, இன்ட்லன்னே சோல் குட்டினாமோ. நல்ல இப்போ ஜூலையில் பர்த்டே ஆயிருந்து பாவை துரு துருன்னு ஆடுகிட்டா உண்டுது. நாங்கள் நின்ற ஆசைகா உண்டுது. தான்தோட்டி நான் நின்ற பிரேமகா உண்டான. நான்தோட்டி நின்ற எக்கட போயினா பயிட போகலை போக வச்சேசாது பாகா ஆடுகிட்டது. மா வாழ ஜெயநாந்த தோட்டி அந்தா பாகா ஆடுகிட்டா உண்டு. மா அம்மா ஞாபகம் வச்சா கூட தாண்டி தலிச்சுன்னு தான் பாகா சந்தோஷங்கா உண்டுது. ஃபோட்டோஸ் அந்த சூசினாரா ஹாப்பிகா உண்டா? అన్నీ బాగా హ్యాపీగా ఉండేది. అన్నీ పాతదాన్ని కలిసినాము, నిండా సంతోషం. ఇప్పుడు నేను ఒకటి చెప్పేదానికి ఆశపడుతున్నాను. చెప్పండి. ఇప్పుడు మా అమ్మ నాయన నిండా పొరుమశాలి. ఆ పొరుమ వచ్చి మా పిన్ని వాళ్ళకి మామగారు వాళ్ళకి అందరికీనే ఉంది. ఆ పొరుమ మా అన్న వాళ్ళకి నాకు తమ్ముడు వాళ్ళకి అందరికీనే ఉంది. ఆ పొరుమ ఉంటే అన్నీనే మంచిది. అది అంతా ఫాలో చేసిమంటే పొరుముగా ఉంటే అన్ని మంచిదే జరుగును. పొరుతారు భూమి ఆల్వాల్సి ఒక సామెతమే ఉంది. ఇది నాకు 50వ బర్త్డే. ఇది నేను ఒక బర్త్డే కూడా సెలబ్రేషన్ చేసింది, 25 ఇయర్స్ కూడా సెలబ్రేషన్ చేసింది. ఈ బర్త్డేని ఇంత దూరం నాకు సెలబ్రేషన్ చేసిన దానికి స్పెషల్ థ్యాంక్స్ వచ్చి దీపుకు. ఈ బర్త్డే వచ్చి నాకు కొత్త అనుభవంగా ఉంది. ఎందువల్లంటే అన్నీ ఫోటోలు వీడియోలు అన్నీ ఎత్తి ప్రెసెంట్ చేసిన దానికి దీపుకు చాలా థ్యాంక్స్. ఈ వీడియో ఎత్తి కోసం ఒత్తిడిచ్చిన దానికి ప్రశాంతికిని జగన్కి నిండా థ్యాంక్స్. నన్ను విష్ చేసిన అందరికీ ఒకరికినే తనతనిగా చాలా చాలా థ్యాంక్స్ చెప్తున్నాను. నాకు పెళ్ళి 30 ఏళ్ళు అయింది. నాకు మేనమామనే లైఫ్ పార్ట్నర్గా వచ్చినారు. మరి మరి సంతోషం. ఇన్ని ఏళ్ళుగా నన్ను డెవలప్ చేసిన దానికి మా హస్బెండ్కి చాలా థ్యాంక్స్. ఇంకా ఎన్ని జన్మలు అయినా కూడా మా హస్బెండే నాకు వాడుకైతునేవన్గా రావాలి. అట్లా అనేసి దేవుని ప్రార్థన చేస్తున్నాను. విషెస్ చెప్పిన వాళ్ళకి అందరికీ థ్యాంక్స్.
ఇప్పుడు మా మనవరాలు చెప్తుంది. ఇంతసేపు మాతో పొరుమగా ఈ వీడియోస్ చూసిన అందరికి నిట్ట థ్యాంక్స్. And deep in my soul, I know you.